ஹரே கிருஷ்ணா. அதை ஒரு சொன்னோன்னா அதுக்கு ஒரு மீட்டிங் கூடி அதெல்லாம் சரியா புரிஞ்சுண்டு போலாம் நான் பண்ணதே கிடையாது மாதாஜி. ஈஸியா பண்ணி கொடுத்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. சரவணன் பிரபுஜி அன்பேஷம் ஃப்ரம் குருஜி ஐபோன். பத்தலா குருஜி ஐபோன் ஆனா பேர் போட்ட சரவணன் அன்பேஷம். எஸ், தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, யூ கேன் கேரி ஆன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிச்சிடலாமா மாதாஜி? ஆமா மாதாஜி, நீங்க ஆரம்பிச்சிருங்க. இனிமே நான் பேச மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நான் இஸ்கான் மேங்களூர் சார்பா அன்போட வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போறது பகவத்கீதையின் சுருக்கம். அதாவது 2வது சாப்டர். எப்படின்னா, மொத்த பகவத்கீதை 18 சாப்டர்ல 700 ஸ்லோகங்கள் இருக்கு. 3 டிவிஷனா பிரிச்சிருக்குன்னு நான் நேற்று சொன்னேன். அந்த எல்லாத்தோட கருத்தையும் இங்க ஷார்ட்டா இங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இங்க கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 6 சாப்டர் கர்மயோகம்னு சொல்லுவோம். 2வது 6 சாப்டர் வந்து பக்தி யோகம். 3வது 6 சாப்டர் வந்து ஞான யோகம். அந்த கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாமே வந்து இங்க ஷார்ட் லிஸ்டா வந்து இந்த செகண்ட் சாப்டர்ல கொடுத்துருக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சாப்டர். இதை படிச்சீங்கன்னாலே பகவத்கீதையில முக்கியமானதெல்லாம் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதான் கீதையின் சாராம்சம் அப்படின்னு இது சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து நமக்கு வந்து என்ன படிக்க போறோம் அப்படிங்கறது பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரம் சொல்லிடலாம். நம்ம ராதா கோவிந்தா இஸ்கான் டெய்டிக்கு நம்முடைய வணக்கங்களை தெரிவிச்சுக்குவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे आशत्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्णा டிவோட்டீஸ், உங்க அனைத்து சார்பாகவும் நம்ம இஸ்கான் மங்களூருக்கு நம்ம நன்றியை தெரிச்சுக்கிட்டு நம்ம செஷனுக்குள்ள போகலாம். நேத்தி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அர்ஜுனன் வந்து படைகள் எல்லாம் கவனிக்கிறத பார்த்தோம். அர்ஜுன விஷாத யோகம்னு படிச்சோம். அதை பத்தி யாருக்காச்சும் கொஞ்சம் ஐடியா இருக்குதா? சொல்றதுக்கு தெரியுமா நேத்தி என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது? தெரிஞ்சா சொல்லலாம், இல்லைன்னாலும் நானே சொல்லிடுவேன். ஓகே. அதாவது நேத்தி நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பகவத்கீதையில குருஷேத்திர போர்க்களத்துல இப்ப போருக்காக பாண்டவர்களும் கௌரவர்களும் அங்க ஒண்ணு திரண்டு இருக்காங்க. திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன்ட்ட கேட்கிறாரு. அது வந்து போர்க்களத்துல நடக்கிற எல்லா விஷயங்களையும் அரண்மனையில இருந்தபடியே சஞ்சயன் மூலமா அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அப்போ வந்து திருதராஷ்டிரர் சஞ்சயன்ட்ட என்ன கேட்கிறாரு? போர்க்களத்துல கூடியிருக்கிற என் மகன்களும் என் தம்பி பாண்டுவின் மகன்களும் என்ன செய்கின்றன சஞ்சயனே அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த இது வந்து தர்மக்ஷேத்திரே குருஷேத்திரே அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் மூலமா அவர் வந்து கேட்கிறாரு.
அதுக்கு சஞ்சயன் வந்து அங்க போர்க்களத்துல நடக்கிறதெல்லாம் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து அர்ஜுனன் வந்து பார்வையிடுறாரு. அது மாதிரி துரியோதனனும் பார்வையிடுறாரு. துரியோதனன் பார்வையிட்டு துரோணர்ட்ட என்ன சொல்றாரு, வந்து இந்த எதிரில இருக்க படைகளை பாருங்க, உங்களுடைய புத்திசாலி சீடனான அந்த திருஷ்டத்யும்னால வகுக்கப்பட்ட அந்த அணிவகுக்கப்பட்ட அந்த படைகளை பாருங்க அப்படின்னு துரோணர்ட்ட சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு? அதாவது அவங்க பாண்டவர்கள் மேல கருணை செஞ்சிடக்கூடாது, கருணையோட போர்ல வந்து அவங்கள உயிர் பிழைக்க வைக்க கூடாது அப்படிங்கறத சூட்சமமா அவர் வந்து ஒரு ராஜதந்திரியா அங்க செயல்படுறாரு அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது வந்து அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக பீஷ்மர் என்ன செய்யறாரு, சங்கு எடுத்து முழங்குறாரு. அவர் பீஷ்மர் சங்கு முழங்கின உடனேயே அடுத்தது வந்து பாண்டவர் சைட்ல எல்லாரும் சங்க எழுதுறாங்க. நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர் வந்து பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற சங்க முழங்குறாரு. அடுத்தது அர்ஜுனன் தேவதத்தம்ங்கிற சங்கு, யுதிஷ்டர் வந்து அனந்த விஜயம், அப்புறம் சுகோஷம் மணி புஷ்பகம்ங்கிறது வந்து நகுல சகாதேவர்கள் அவங்க வந்து சங்கு முழங்குறாங்க. கூடவே என்ன வந்து நடக்குது, அங்க பேரிகைகள் அந்த முரசுகள் அதெல்லாமும் முழங்குது. அந்த சத்தம் வந்து கேட்டோம்னா துரியோதனர்களுடைய மனமானது எப்படி இருக்குது, மனம் வந்து பதறுது. அதாவது அந்த சவுண்டுல கேட்டோம்னா அவங்களுடைய நெஞ்சம் வந்து அதாவது சிதறி போகுது அப்படின்னு நம்ம படிச்சோம். ஏன் அப்படி சிதறி போகுது? அவங்களுக்கு ஒரு பயம். என்ன பயம்? அந்த இடத்துல 9 விதமான சயின்ஸ் அதாவது சைன் பார்த்தோம். என்ன அறிகுறிகள் வந்து பாண்டவர்கள் பக்கம் ஜெயிக்கிறதுக்கான அறிகுறிகள் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த கஷேத்திரம் எப்படிப்பட்டது, தர்ம கஷேத்திரம், அது வந்து தர்மம் தான் ஜெயிக்கும். அடுத்தது அங்க அவங்க கூட இருக்கிறது யாரு, ரிஷிகேஷர், அவங்களுக்கு வழி நடத்துறவரு பகவான் கிருஷ்ணரே அவங்க பக்கம் இருக்கிறாங்க. அவங்க இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரும் அவங்க பக்கம் இருக்கிறாங்க. அடுத்தது அவர்கிட்ட இருக்க பாஞ்சஜன்யம்ங்கிற சங்கு வந்து திவ்யமான சங்கு, அந்த சங்கு வந்து வெற்றிக்கான ஒரு அறிகுறி. அடுத்தது அர்ஜுனன் கையில இருக்கக்கூடிய காண்டீபம், அது வந்து சிவபெருமானால வழங்கப்பட்டது. அடுத்தது அந்த தேர், அது வந்து அக்னி பகவானால வழங்கப்பட்ட அந்த தேர். அப்புறம் கொடி, அந்த கொடியில யார் இருக்கா, ஹனுமான் இருக்கிறாரு, அவரு வெற்றிக்கான அறிகுறி. இப்படி எல்லாமே வந்து பாண்டவர்கள் பக்கம் வெற்றிக்கான செய்தி தெரியுது. அதனால துரியோதனர்களுடைய கூட்டத்துல எப்படின்னா மனம் வந்து சிதறி போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அதுக்கு பிறகு அவர் என்ன செய்றாரு, என்னோட போர் புரிய யார் யார் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கணும் அப்படின்னுட்டு அர்ஜுனன் என்ன பண்றாரு, தேரை வந்து இரு படைகளுக்கு நடுவுல கொண்டு நிறுத்துங்க அப்படின்னுட்டு பகவான்கிட்ட வேண்டார். பகவான் என்ன செய்யறாரு, பக்தருடைய வேண்டுகோளை உடனே நிறைவேற்றுறாரு. இரு படைகளுக்கு நடுவுல தேரை கொண்டே நிறுத்துறாரு. நிறுத்தினோன்னா அங்க யாரை பாக்குறாரு, தன்னுடைய தாத்தாவா இருக்கக்கூடிய பீஷ்மாச்சாரியரை பாக்குறாரு. அப்புறம் வந்து தன்னுடைய சகோதரர்களான துரியோதனர்களை பாக்குறாரு. அப்புறம் பெரியப்பா, சித்தப்பா, மாமா, அண்ணன், தம்பி, மகன்கள், பேரன்கள், அப்புறம் நண்பர்கள், இப்படி எல்லாரையும் பாக்குறாரு. பார்த்த உடனே அவருடைய மனசு எப்படியாவது இரக்கத்தினால முழுகுது. இரக்கத்தினால அவர் என்ன செய்யறாருன்னா அவருடைய உடல் அங்கங்கள் நடுங்குது, கையில இருக்க காண்டீபம் நழுவுது, வாய் உலர்ந்து போகுது, தோல் எரியுது, இப்படி பலவிதமான அவருடைய உடல் மாற்றங்கள் அடையுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தது இரக்கம். அடுத்தது என்ன சொல்றாரு, இன்பமின்மை அப்படிங்கிறாரு. போர் புரியதுல எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு அதனால துன்பம் தான் வரும். அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்கள் 6 விதமான அக்கிரக்காரர்கள் பத்தி சொன்னேன். அந்த 6 விதமான அக்கிரமங்களும் வந்து அவங்க செஞ்சவங்க. அவங்கள கொல்வதனால எனக்கு வந்து துன்பம் தான் வருமே தவிர இன்பம் வராது அப்படின்னு அர்ஜுனன் சொல்றாரு. 3வது பாவம், பாவச் செயல் அப்படிங்கிறாரு. அது வந்து அதாவது அவங்கள கொல்றதுனால நமக்கு என்ன வரும் அப்படின்னா பாவம் தான் வந்து சேரும். அதை விட எனக்கு வந்து தேவையில்லை, போர் புரிய வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கன்னு 3வதா அவர் சொல்றாரு. 4வது குடும்ப பாரம்பரியத்தை சொல்றாரு. அதாவது ஆண் மக்கள்லாம் இறந்துட்டாங்கன்னா பெண்கள் வந்து கற்பு நெறி தவறுவாங்க, அங்க வர்ண சங்கரம் ஏற்படும். அப்போ வந்து தவறான வழியில சந்ததி உண்டாகும். அவங்க வந்து மூத்தோர்களுக்கு வந்து நீர்க்கடன் செய்ய மாட்டாங்க. அப்போ வந்து முன்னோர்கள் என்ன செய்வாங்க, இந்த குடும்பத்தை வந்து வாழ்த்த மாட்டாங்க. இப்படி வந்து வர்ண சங்கரம் ஏற்படும் அப்படின்னுட்டு காரணம் சொல்றாரு. கடைசியா என்ன செய்யறாரு, இரு மனம், போர் புரியலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்ப நிலையில என்ன செய்யறாரு, ஒரு கையில இருக்க வில்லையும் அம்பையும் தேர்தட்டுல வச்சுட்டு ஒரு பக்கம் உட்கார்ந்துடுறாரு. கண்ணுல இருந்து கண்ணீர் வழியுது அப்படிங்கிற வரையிலும் நேத்தி நம்ம பார்த்தோம். 5 விதமான காரணங்களை
அர்ஜுனர் வந்து போர் புரியாது இருக்கிறதுக்கான காரணங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கு பகவான் இன்னைக்கு 2வது சாப்டர்ல கவுண்டர் கொடுக்கிறாரு. என்ன கவுண்டர் கொடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இரக்கம். அது வந்து 1.28ல இருந்து 30 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல அர்ஜுனன் சொன்னாரு. அதுக்கு வந்து பகவான் என்ன சொல்றாரு, 2.11ல இருந்து 30 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றாரு, ஞான யோகம். ஞான யோகம்னா அந்த இவருக்கு வந்து அர்ஜுனனுடைய ஞானத்தை வந்து தூண்டுறாரு. நாம வந்து உடல் அல்ல, அதாவது நம்ம உள்ள இருக்கிறது ஆத்மா, ஆத்மாவை அழிக்க முடியாது, உடலைத்தான் அழிக்க முடியும் அப்படிங்கிறத அந்த ஞானத்தை அவருக்கு வந்து சாங்கிய யோகம், அந்த தத்துவத்தை வந்து அவருக்கு விளக்கம் கொடுக்கிறாரு. அதை நம்ம படிப்போம். அடுத்தது 2வது வந்து இன்பமின்மை அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அதுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, 2.31ல இருந்து 2.37 உள்ளதுல வந்து கர்ம காண்டம். கர்ம காண்டம்னா நாம செய்யக்கூடிய செயல்கள் வந்து எப்படின்னா ஒரு எதிர்பார்ப்போட நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே ஒரு எதிர்பார்ப்பை வச்சுதான் நம்ம செய்வோம். அது வந்து கர்ம காண்டம்னு சொல்லப்படுது. அந்த கர்ம காண்டத்தை பத்தி எடுத்துரைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, சொர்க்கம் அல்லது ராஜ்யம். நீ போர் புரிஞ்சின்னா, ஒண்ணு வெற்றி அடைஞ்சின்னா உனக்கு வந்து ராஜ்யம் காத்துக்கிட்டு இருக்கு, இல்லையா நீ வீர மரணம் அடைஞ்சின்னா நீ சொர்க்கத்துக்கு போக அப்படின்னு எப்படி பார்த்தாலும் உனக்கு அதுல பலன் இருக்கு, பயன் இருக்கு அப்படின்னு கர்ம காண்டாவை அதுல அந்த இடத்துல எடுத்து சொல்றாரு. 3வது பாவச் செயல் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, 3.33ல இருந்து ஒரு 38 to 53 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல புத்தி யோகம், அதாவது புத்தி யோகம்னாலும் பக்தி யோகம்னாலும் ரெண்டும் ஒண்ணுதான். அந்த பக்தி யோகத்தை எடுத்து சொல்றாரு. என்ன சொல்றாரு, பக்தி செயல்பாடில் பாவம் இல்லை. நாம வந்து நமக்குன்னு செய்யும் பொழுதுதான் அதுல பாவமோ புண்ணியமோ நம்மளை வந்து அடையும். எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் நம்ம நமக்காக செய்யும் பொழுது அதுல பாவ புண்ணியங்கள் நம்மளை வந்து அடையும். ஆனா இறைவனுக்காக நம்ம அர்ப்பணிச்சு செய்யும் பொழுது அதுல வரக்கூடிய பாவமோ புண்ணியமோ பகவான் வந்து ஏத்துக்குறாரு. அப்ப நமக்கு அந்த பாவ விளைவுகள் நம்மளை தீண்டாது அப்படிங்கிற செய்திய எடுத்து சொல்றாரு. அடுத்தது இருமனம். 2 மனம் இருக்கிறா இல்லையா, டுவாலிட்டி வருது இல்ல, போர் புரியலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு 2.41 ஸ்லோகத்துல திடமான உறுதியுடன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யுங்கள். அதாவது ஒரு செயலை செய்யணும்னா அதுக்கு வந்து நம்மள முழு முயற்சி எடுக்கணும். அதுல வந்து செய்யலாமா கூடாமான்னு எப்ப ஆசிலேஷன் இருக்குதோ அப்ப அந்த செயல் வந்து சரிவர நடைபெறாது. எந்த செயல் செஞ்சாலும் நம்ம வந்து அதுல உறுதியோட நிக்கணும், திடமான உறுதியோட நிக்கணும். அதுக்கு பேருதான் வந்து இங்க சித்தாத்தீர் முனீர். அடுத்தது நமக்கு வருது இங்க பாருங்க, சித்தாத்தீர் முனீர் அப்படின்னா ஒரு திடமான உறுதி படைத்தவருடைய குணநலன்கள். அது எப்படின்னா அதை பத்தி எப்படி சொல்லியிருக்காங்கன்னா 54ல இருந்து 72 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல தூய ஆழ்நிலை நினைவில் உள்ள நபர், அதாவது டிரான்சிடென்டல் பர்சன், அந்த நாலேஜ், டிரான்சிடென்டல் நாலேஜ் ஆஃப் பர்சன், அதாவது பகவானை பத்தி நம்ம வந்து கும்பிடுறோமா, பகவானை வணங்குறோமா, அதுல நம்ம வந்து உறுதியோட நிக்கணும், பின்வாங்க கூடாது. இப்ப எல்லாருமே நம்ம வந்து இப்ப இந்த பகவத்கீதை கிளாஸுக்கு நீங்க எல்லாருமே வந்து சேர்ந்திருக்கிறீங்க. இதை வந்து நீங்க என்ன செய்யணும், 18 நாளும் வந்து படிச்சு முடிக்கணும் அப்படிங்கிற உறுதி வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். பாதியில நம்ம விட்டுட்டு போனோம்னா இதை நம்ம முழுமையா கத்துக்க முடியாது. அது மாதிரிதான் இதுல வந்து அந்த மன உறுதியோட இருக்கக்கூடிய இது தூய ஆழ்நிலையினால டிரான்ஸ்டென்டல் பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்கூடிய அந்த நிலையில இருக்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது குடும்ப பாரம்பரியம் நசிந்து போதல். அது சொன்னார் இல்லையா, வர்ண சங்கரம் ஏற்படுதுன்னு. அதுக்கு வந்து 2.18 to 26ல என்ன சொல்லியிருக்கிறாரு, வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருப்பாய். அதாவது என்னன்னா, இப்ப வந்து கௌரவர்கள் இந்த இடத்துல வெற்றி அடைஞ்சாங்கன்னா நிச்சயமா அங்க வந்து அதர்மம் தான் நடக்கும். அங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் பெண்கள் போய் கற்பு நெறி தவறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொலை கொள்ளை எல்லாம் நடக்குது. ஏன்னா அந்த அதர்மம் வந்து பாண்டவர்கள்ட்டே வந்து அவங்க அதர்மம் புரிஞ்சுதான் வந்து அவங்களுடைய ராஜ்யத்தை பிடுங்கினாங்க, சூதாட்டம் நடந்தது. அந்த மாதிரி தவறான வழியில இருக்கும்போது நிச்சயமா வர்ணசங்கரம் ஏற்படும். அதே சமயத்துல இவங்க வந்து பாண்டவர்கள் ஜெயிச்சு அரசாட்சி எடுத்துக்கிட்டாங்கன்னா இவங்க என்ன செய்யலாம், நேர்மையான ஒரு அரசாட்சி. இப்ப பாத்தீங்கன்னா ராமராஜ்யத்தை சொன்னீங்கன்னா நம்ம ராமருடைய ராஜ்யம் வந்து சிறப்பான ராஜ்யமா சொல்லப்பட்டிருக்கு ராமாயணத்துல. அந்த மாதிரி ஒரு ராஜ்யத்தை வந்து யுதிஷ்டரால அங்க வந்து கொடுக்க முடியும். அப்ப வந்து அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, அரசன் எவ்வழி மக்கள் அவ்வழின்னு, ராஜா வந்து நல்ல வழியில போகும் பொழுது மக்களும் அதே வழியை பின்பற்றும் பொழுது அங்க வந்து என்ன வராது, வர்ணசங்கரம் ஏற்படாது. நேர்மையா மக்கள் சந்தோஷமா வாழ்வாங்க. அதுக்கு நீ முன்மாதிரியா இரு அப்படின்னு வந்து
அர்ஜுனனுக்கு எடுத்து சொல்றாரு. இதைத்தான் நம்ம வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நாம வந்து அர்ஜுனனை பார்த்துட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க இருந்து உனக்கு இந்த களங்கங்கள் வந்தது அப்படின்னு பகவான் கேட்கிறாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே வந்து ஒரு வீரன், போர் வீரன், வில் வீரன். அதுலயும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் அர்ஜுனன் வந்து எப்படிப்பட்ட வீரன்னா, வில்லுக்கு விஜயன் அப்படின்னு பேர் வாங்கினவரு. அப்படிப்பட்ட ஒரு போர் வீரன், ஒரு சத்திரியன். அப்படிப்பட்ட வீரன் வந்து போர்க்களத்துல இருந்து என்ன சொல்றாரு, போர் புரிய மாட்டேன், அதாவது என்னுடைய தாத்தாவை நான் கொல்ல மாட்டேன், என்னோட குருவை நான் கொல்ல மாட்டேன், அவங்கள கொன்னுட்டு ரத்தக்கரை படிஞ்ச அந்த ராஜ்யத்தை நான் ஆள மாட்டேன், அதுக்கு பிச்சை எடுத்து வாழறதே பெட்டர், நான் அதுக்கு துறவியா போறேன், அப்படி இப்படின்னு அவர் வந்து நிறைய காரணங்களை அவர் சொல்றாரு. இதெல்லாம் கேட்டுட்டு பகவான் வந்து உனக்கு எங்க இருந்து இந்த களங்கங்கள் வந்தது அப்படின்னு அவருக்கு ஒரே ஆச்சரியம் பகவானுக்கு. இந்த மாதிரி ஒரு போர் வீரனா இருக்கிற ஒரு சிறந்த வீரன் பக்தன், உனக்கு வந்து இந்த களங்கங்கள் எங்க இருந்து வந்தது அப்படின்னு அவர் வந்து விளக்கம் கொடுக்கிறாரு. இப்படி வந்து அதை கொடுக்கும் பொழுது அவர் கடைசியா என்ன பண்றாரு, சரண்டர் ஆகிறாரு. யாருகிட்ட, நம்மளுடைய பகவான்கிட்ட வந்து சரண்டர் ஆகிறாரு. இந்த சாப்டர்ல நம்ம பகவத்கீதையில இந்த 18 சாப்டர்லயும் முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். இப்ப வந்து பகவத்கீதையை எதுக்காக நம்ம படிக்கிறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா வந்து 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கங்கையில குளிச்சா நம்ம பாவ விளைவுகள் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது அடுத்ததா இந்த கலியுகத்துல கோவிந்தா நாமத்தை உச்சரிச்சோம்னா நம்முடைய பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. 3வது பகவத்கீதையை படிச்சோம்னா நம்முடைய பாவங்கள் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 விஷயங்கள்ல நம்ம வந்து கங்கையிலன்னா அன்னாடம் குளிக்கணும். நம்ம தினம் தினம் கங்கையில குளிக்க நமக்கு வாய்ப்பு உண்டா? இல்ல. கோவிந்த நாமம் எப்போதும் நம்ம சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம உச்சரிக்கலாம். இப்ப எல்லாருக்குமே வந்து பகவத்கீதை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. இதை நாம வந்து கையில இருக்க புஸ்தகத்தை தினம் ஒரு ஸ்லோகம் நம்ம படிச்சோம்னா, ஒரு பக்கம் நம்ம படிச்சோம்னா கூட நம்ம பாவ விளைவுகள் நம்மளை விட்டு குறையும். அதெல்லாம் வந்து அதுக்காக தான் நம்ம வந்து இந்த பகவத்கீதையை படிக்க வந்திருக்கிறோம். இன்னொன்னு, இந்த பகவத்கீதையில என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா ஒரு 5 விஷயங்கள் முக்கியமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஈஸ்வரா. ஈஸ்வரா அப்படின்னா பகவான், பகவான் கிருஷ்ணரை தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சாப்டர்ல நீங்க புக்ல எடுத்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே வந்து கிருஷ்ண உவாச்சா, நாராயணா உவாச்சான்னெல்லாம் வரவே வராது. ஒன்லி பகவான் வாச்சா அப்படின்னு தான் வரும். பாத்தீங்கன்னா பகவான் அப்படிங்கிற அந்த வேர்டு தான் வந்திருக்கும். அந்த பகவான்கிற வேர்டுக்கான அர்த்தத்தை நான் பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் அந்த 5 விஷயத்த நம்ம பார்த்துருவோம். இப்ப ஈஸ்வரா அப்படிங்கிறது பகவான் கிருஷ்ணரை சொல்லுது. அடுத்தது யாரு அப்படின்னா ஜீவா. ஜீவா யாரு அப்படின்னா இங்க இருக்க நம்ம எல்லாருமே தான் ஜீவாத்மாக்கள், உயிர் உள்ள ஆத்மாக்கள் எல்லாருமே ஜீவாத்மாக்கள். இந்த 2வது விஷயம். 3வது விஷயம் என்னன்னா பிரகிருதி. பிரகிருதினா என்ன அப்படின்னா ஜட இயற்கை, இந்த பிரபஞ்சம், நமக்காக படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தை அது குறிக்குது. 4வது என்ன அப்படின்னா காலம். இந்த காலம்ங்கிறது தான் ஒவ்வொரு காலகட்டம் நகருது இல்லையா. பகவான் வந்து 11வது சாப்டர்ல நான் காலம் நான் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த காலம். 5வது என்னன்னா கர்மா. கர்மான்னா என்ன அப்படின்னா நாம செய்யக்கூடிய செயல்பாடுகள். நாம வந்து நல்ல செயல்களோ தீய செயல்களோ ஏதோ ஒரு செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த 5 விஷயங்கள் தான் இந்த பகவத்கீதை முழுக்க பேசப்பட்டிருக்கு. இந்த 5ல ஃபர்ஸ்ட் 4ம் அதாவது ஈஸ்வரா, ஜீவா, பிரகிருதி, அடுத்தது காலம். இது 4ம் வந்து எட்டர்னல். எட்டர்னல்னா நித்தியமானது, அழிவற்றது. பகவான் அழிவற்றவர், ஆத்மா அழிவற்றது, பிரகிருதி வந்து அழிவற்றது, காலம் அழிவற்றது. இதுக்கெல்லாம் வந்து என்ன செய்யும், தற்காலிகமா அழியும். தற்காலிகமா அழியுமே தவிர நிரந்தரமா அழியாது. எப்போதும் எட்டர்னலா நிரந்தரமா இருக்கக்கூடியது. ஆனா கர்மா வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது. நாம செய்யக்கூடிய இன்னைக்கு ஒரு செயல் செய்வோம், நாளைக்கு நாம வந்து வேற செயல் செய்வோம். அந்த மாதிரி கர்மம் வந்து மாற்றத்துக்கு உட்பட்டது. அப்படி இந்த 4 நம்ம வந்து 5 விஷயங்களை தான் நம்ம முழுக்க கீதை முழுக்க நம்ம படிக்க போறோம். இப்ப 2.7ல அவர் என்ன செய்யறாரு, பகவான்கிட்ட வந்து சரணடைகிறாரு. அதுக்கு முன்னாடி பகவான்கிறதுக்கு அர்த்தத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதாவது பகவான் இறைவனை வந்து நம்ம 3 நிலைகள்ல உணர முடியும். எந்தெந்த 3 நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து பிரம்மன், பிரம்மஜோதி அப்படின்னு சொல்லுவாங்க. 2வது பரமாத்மா, 3வது பகவான். இப்ப பிரம்மஜோதி அப்படின்னு எதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒளி வடிவம். ஒளி வடிவமா நிறைய பேர் வந்து இறைவனை வணங்குறது நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது அருவ வழிபாடு, உருவமற்ற அருவத்தை வழிபடுறது. அது யார் வணங்குவாங்க அப்படின்னா முதல் நிலை மாணவன். அதாவது
அதாவது கடைநிலை மாணவன்னு வச்சுக்கலாம். அந்த பக்தி நிலையில வர்றவங்க, கடைநிலையில இருக்கிறவங்க தான் என்ன செய்வாங்கன்னா, உருவத்தை விட்டுட்டு அருவத்தை வணங்குவாங்க. அதுக்கு உதாரணமா சூரியனை இங்க வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. சூரியனை பார்த்தீங்கன்னா, சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த கிரணங்கள் வருது இல்லையா? ஒளி தெரியுது, வெப்பம் அடிக்குது நமக்கு. அந்த வந்து வெளிச்சம் இருக்கு இல்லையா? அந்த பிரகாசம் தான் வந்து இங்க அந்த பிரம்ம ஜோதிக்கு ஒப்பிடா சொல்லியிருக்காங்க. இதை யாரு ஈஸியா எல்லாருமே உணரக்கூடிய நிலை. இது வந்து கடைநிலை மாணவன் மட்டுமே உணரக்கூடிய, அதாவது பக்தி நெறியில வரக்கூடிய பக்தர்கள்ல கடைநிலையில இருக்கிறவங்க அந்த அருவ ஜோதிய ஈஸியா உணருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது நிலை எது அப்படின்னா பரமாத்மா. பரமாத்மா எங்க இருக்கிறாரு? 4 கை ரூபத்தோட, சங்கு சக்கர கதா பத்மத்தோட நம்மளுடைய இதயத்துக்குள்ள இருக்கிறாரு. எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மா கூடவே நம்ம கூடவே இருக்கிறாரு. அவர் வந்து கருணை நிறைந்தவர். பாருங்க, நம்மளோட உடல்ல வந்து என்ன இருக்கு? ரத்தம் இருக்கு, மஜ்ஜை இருக்கு, எலும்பு இருக்கு, மலம் மூத்திரம்னு எல்லாம் இருக்குது. நம்மளோட உடம்பு நாம ஒரு நாள் குளிக்கலனாலே நம்ம உடம்பு நமக்கு நாற்றம் அடிக்கும், நமக்கு அருவருப்பா இருக்கும். அந்த உடலுக்குள்ள பகவான் வந்து நமக்குள்ள குடியிருக்கிறார் அப்படின்னா அவரு எவ்வளவு கருணை மிகுந்தவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட பகவான் வந்து பரமாத்மா ரூபத்துல நம்ம கிட்ட இருக்கிறாரு. அவரை யார் உணருவாங்க அப்படின்னா 2ஆம் நிலையில இருக்கக்கூடிய பக்தர்கள் உணருவாங்க. அது சூரியனுக்கு எது ஒப்பீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரிய வட்டம். சூரியன் பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு கருப்பு கண்ணாடியை பார்த்துக்கிட்டு நம்ம பார்த்தோம்னா சூரியனோட வட்டத்தை நம்ம வந்து மேற்பரப்பை நம்மளால பார்க்க முடியும். அது வந்து 2ஆம் நிலை பக்தர்களால உணரக்கூடிய நிலை. 3ஆவது நிலையில இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். அவர் யாரு? கோலோகத்துல வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய பகவான் கிருஷ்ண பரமாத்மா தான் அந்த பகவான் இங்க சொல்லப்படுது. அதை யாரால அவங்களால உணர முடியும்? சூரிய கிரகத்துக்குள்ள யாரால நுழைய முடியுமோ அங்க உள்ள போறவங்களால மட்டும்தான் அதை சூரியனை பத்தி முழுசும் தெரிஞ்சுக்க முடியும். அது போலதான் கோலோக விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய பகவானை உணரக்கூடிய நிலை யாருக்கு இருக்கும்னா பரமஹம்சர்கள், மகாத்மாக்களால உணர முடியும். அதாவது நம்ம இந்த உலகத்துல பற்றற்று பகவான் மேலேயே பற்று வச்சு 24/7 வந்து பகவான் மேல பக்தி செலுத்தக்கூடிய அந்த முதல் தரமான பக்தர்கள் வந்து பகவானை உணருவாங்க. அந்த பகவான்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத நம்முடைய வியாச பகவான், வேதங்கள் எல்லாம் தொகுத்தவர் வியாசர், அவருடைய தந்தையா இருக்கக்கூடிய பராசரர் வந்து சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா 6 விதமான ஆப்புலன்சஸ். 6 விதமான ஆப்புலன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு, அறிவு, அப்புறம் வந்து துறவு, செல்வம், புகழ், பலம். இந்த 6 வந்து முழுமையாக நிறைந்தவர், பூரணமா நிறைஞ்சதுதான் வந்து அந்த பகவான் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு. எல்லாருக்கிட்டையும் எல்லாமே இருக்கும், ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் ஒவ்வொன்னு இருக்கும். ஆனா அந்த முழுமை இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் குறைவா இருக்கும். இந்த பகவான்கிற ஒருத்தர்கிட்ட மட்டுமே முழுமையா அது வந்து நிறைஞ்சிருக்கு. அதனாலதான் நம்மளுடைய பகவத்கீதை முழுக்க பாத்தீங்கன்னா பகவான் வாச்ச அப்படின்னு வரும். பகவான் சொல்லதெல்லாம் கிருஷ்ணர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வராது, பகவான் வாச்ச அப்படிங்கிறத வரும். அப்படிப்பட்ட நிலையில இந்த பகவான்கிட்ட வந்து நம்மளுடைய அர்ஜுனர் வந்து இப்ப வந்து சரணடைகிறார். ஏன்? அவருக்கு வந்து போர் புரியறதுல குழப்பம் வந்துருச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ வந்து சரணடைகிறாரு. நாமளும் வந்து என்ன செய்யணும்? நமக்கும் வந்து குழப்பங்கள், கவலைகள், ஏக்கங்கள் எல்லாம் நிறைஞ்சதுதான் நம்ம உலகம். எல்லாரும் என்ன செய்யணும்? அவரை பின்பற்றி நாமளும் பகவான்கிட்ட சரணடையும் பொழுது ஒரு தெளிவு பிறக்கும். சரணடைகிறதுனாலதான் இங்க வந்து பகவத்கீதை இங்க சொல்லப்படுது. நாம வந்து அவரை போலயே நாமளும் எல்லாரும் சரணடையத கத்துக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு இன்னைக்கு ஸ்லோகம் யாரு வாசிக்கிறீங்க? சிவச்செல்லா மாதாஜி. நேத்து நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருந்தீங்க இல்லையா? பாண்டி அம்மாள், செல்லா பாண்டி அம்மாள் நேத்து ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தீங்க. ஹரே கிருஷ்ணா. சிவா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவா செல்லா மாதாஜி. ஓகே, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி ட்ரை பண்றா? ஓகே, வேற யாரு ட்ரை பண்றா? யாரு இல்லைன்னா மாதாஜி நேத்து யாரும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லட்சுமி மாதா. நீங்க வாசிக்கலாம் மாதாஜி. ஒருவேளை யாராவது நேற்று விருப்பப்பட்டாங்களான்னா அவங்கள்ட்ட கொடுக்கலாமேன்னு கேட்டா, இல்லன்னா நீங்களே வாசிங்க. எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கலாமே. கரெக்ட். ஓகே மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபு வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. 2.7 வாசிக்கிறேன். வெரி நைஸ். கார்பண்ய தோஷாபஹத ஸ்வபாவ
மிருச்சாமி வாம் தர்ம சம்மூட சேதாக யச்சேரய ஸ்யான் நிச்சிதம் பிருஹி தன்மே சிஷ்யஸ்தே அகம் ஷாதி மாம் துவாம் பிரபன்னம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போது அர்ஜுனன் சொல்றாரு பகவான்கிட்ட, இப்போது நான் என் கடமையை பற்றி குழப்பம் அடைந்து, அவரோட கடமை என்ன? போர் புரிதல். ஆனா அவருக்கு இந்த குழப்பம் வந்திருக்கு, போர் புரியலாமா வேணாமா அப்படிங்கிற இந்த குழப்பம் வந்திருக்கு. அந்த குழப்பத்தை கொடுத்தவர் யாரு? பகவான் கிருஷ்ணர். அவர் சாதாரண ஆள் இல்ல. நம்மளுடைய அர்ஜுனன் சிறந்த ஒரு வீரன், நல்ல ஞானி, பக்தன். அவருக்கு குழப்பம் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இந்த இடத்துல பகவானால அங்க குழப்பம் உண்டாக்கப்பட்டிருக்கு. ஏன் உண்டாக்கப்பட்டது? அப்பதான் இந்த பகவத்கீதையை அவர்கிட்ட சொல்ல முடியும், அவர் மூலமா நாமெல்லாம் பலனடைய முடியும் அப்படிங்கிறதுனால அவருக்கு குழப்பத்தை கொடுத்திருக்கிறாரு. அதை அவர் சொல்றாரு, குழப்பம் அடைந்து கருமித்தனமான பலவீனத்தால். கருமித்தனமான இரக்கம். அவர்கிட்ட என்ன இரக்கம் இருக்கு? எதிரி படையில இருக்கிறவங்களெல்லாம் பார்த்து இரக்கப்படுறாரு, அவங்களெல்லாம் கொல்றதுக்கு இறக்கப்படுறாரு. அந்த இரக்கத்தினால பலவீனம், மனசு பலகீனத்தினால என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இயல்பு என்ன? அவரு ஒரு வீரன், சத்திரியன். அவருக்கு போர் புரியறது கடமை. அந்த இயல்பு எது? போர் புரியணும். போர்க்களத்துக்கு வந்தா போர் புரியணும். அந்த இடத்துல நல்லது கெட்டது, சுற்றம் பத்தம் அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. அந்த இயல்பை அவர் இழந்து விட்டார் அப்படிங்கறத சொல்றாரு. இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உண்மை கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்துல தனக்கு நல்லது எதுன்னே அவருக்கு புரியல. நல்லது எது கெட்டது என்று புரியாத அந்த குழப்ப நிலை. உம்மிடம் சரணடைந்த சீடன் நான், அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இப்போ சரணடைஞ்சிட்டாரு. இப்ப போட்டோல பாத்தீங்கன்னா இங்க சரணடைய நிலையில இருக்கிறாரு. இந்த நிலையதான் நாம நம்முடைய வாழ்க்கையில நம்ம பயன்படுத்திக்கணும். நாமளும் இறைவன்ட்ட நம்மளுடைய நம்ம நிலைவுகள் கவலை குழப்பம் எல்லாம் நமக்கு வரும்போது நம்ம என்ன செய்யணும்? பகவான்கிட்ட சரணடையணும் அப்படிங்கறத இதன் மூலமா நம்ம கத்துக்கணும். இதுல பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் என்பவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம் பார்வை பூரணமாக இருக்கும்போது நாம் பார்ப்பது சரியாக புலப்படும் என்று நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த படத்துல பாத்தீங்கன்னா இது நமக்கு இப்ப கிட்டக்க தெரியுது. இதுவே தூரத்துல இருந்ததுன்னா நாம என்ன செய்ய முடியும்? இதை உணர முடியாது. நமக்கு கண்கள் எப்படிப்பட்டது? ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையில் தான் நம்மளால பார்க்க முடியும். நம்ம காதுகள் எப்படிப்பட்டது? ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையிலும் தான் ஒலியை நம்மளால கேட்க முடியும். இப்ப நம்ம இங்க இருந்துகிட்டு நம்ம சென்னையில இருக்கிறோம். நம்ம பெங்களூர்ல நடக்கிற விஷயங்களை கண்ணால பார்க்க முடியுமா? காதால கேட்க முடியுமா நேரடியாக அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியாது. ஒரு தொலைக்காட்சி வழியா பார்க்க முடியும். அப்ப நம்மளுடைய புலன்கள் எப்படி இருக்கு? குறையுடைய புலன்கள். அடுத்தது மாயையின் வசப்படுதல். நம்ம எப்படி படுவோம்னா மாயையெல்லாம் உண்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். ஒரு ரோட்ல போறோம், ஒரு கார்ல போறோம், பாத்தீங்கன்னா அந்த வெயில் நேரத்துல அந்த ரோட்ல நீர் மாதிரி தண்ணி மாதிரி தெரியும். கிட்டக்க போக போக அந்த தண்ணி தெரியாது. இந்த சூரிய ஒளியில பிரதிபலிக்கிறத பார்த்தா அந்த காணல் நீரை நம்ம உண்மையான நீர் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அது மாயை. அந்த மாயையின் வசப்படுதல் நம்மகிட்ட இருக்கு. அடுத்தது நம்மள்ட்ட குறை என்ன இருக்கு? தவறு செய்தல். நம்ம என்னதான் செஞ்சாலுமே யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துல தவறு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். கரெக்டான விஷயத்த நம்ம பண்ணவே மாட்டோம். அது நமக்கு இயல்பா எல்லாருக்கிட்டையும் இருக்கும். நாலாவது இது சாரி தவறு செய்தல், மாயையின் வசப்படுதல், அப்புறம் குறையுடைய புலன்கள், இன்னொன்னு மறதி, ஏமாற்றுதல். அடுத்தவங்களை நம்ம என்ன செய்வோம்னா ஏமாற்றுவோம். அது ஏதோ ஒரு நேரத்துல நம்ம ஏதாவது ஒண்ணு நம்ம ஒரு பொய்யாவது சொல்லியாச்சும் நம்ம என்ன செய்வோம்? டீஸ் பண்ணிடுவோம் அவங்கள. அந்த இயல்பு கண்டிப்பா எல்லாருக்கிட்டையும் இருக்கும். இந்த 4 விதமான குறைபாடுகள் யாருக்கிட்ட இருக்குன்னா உயிர் படைத்த உடல் உடைத்த எல்லா ஆத்மாக்கள்கிட்டையும் இருக்கு. அப்படிப்பட்ட நிலையில நம்மளுடைய உடலுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறதே நமக்கு தெரியாது. நாம எப்படி பகவான் கிருஷ்ணரை புரிஞ்சு கொள்ள முடியும்? நிச்சயமா நம்மளால அந்த அளவுக்கு நமக்கு கெப்பாசிட்டி கிடையாது. தூரத்துல இருந்து இதை பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலரா தெரியும். அது மரமா கிளியா என்ன இருக்கு, அது வாயில என்ன இருக்கு இதெல்லாம் தெரியாது. கிட்டக்க போய் பார்த்தாதான் அது ஒரு மரத்துல ஒரு கிளி உட்கார்ந்துருக்கு, அது வாயில ஒரு என்னமோ பழம் போல ஒண்ணு வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். இப்படி 4 விதமான குறைபாடுகளோட நம்ம எல்லா ஜீவாத்மாக்களும் இருக்கிறோம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இது யாருன்னா
பகவான் கிருஷ்ணர் இவர் தான் பகவான். எங்க இருக்கிறாரு? கோலோகத்துல இருக்கிறாரு. இதை வந்து வைகுண்ட லோகத்துல பார்க்கும் பொழுது பார்க்க முடியும். இப்ப சுற்றி இருக்கிறது இங்க பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை சுத்தி ஒரு ஒளிவட்டம் தெரியுது இல்லையா? இது வந்து இதுதான் பிரம்ம ஜோதின்னு சொல்லப்படுது. உள்ளுக்குள்ள இருக்க பகவான் வந்து 4 கை ரூபத்தோட இருக்கக்கூடிய அந்த நாராயண ரூபத்துல இருப்பாரு. இவர் யாரு அப்படின்னா இவரு கோலோகத்துல இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் பகவான் தான் அங்க இருக்கிறாரு. இதுதான் நம்ம வந்து நம்ம பசத்தம்னா சொன்னது. பிரபு படிக்கிறீங்களா? 2.13. हरे कृष्ण माताजी। देहिनो अस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तर प्राप्तिर्धीरस्तत्र न मुच्यति। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்மளுடைய உடலை பத்திய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுடைய உடல் எப்படிப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேகத்தை உடையவனின் உடல் சிறு வயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. இப்ப நம்ம உடலுக்கு மாற்றம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. என்னென்ன வகை மாற்றம்? 6 வகையான மாற்றங்கள் இருக்குது. ஒரு தாயின் கர்ப்பத்துல இருந்து அது ஃபர்ஸ்ட் பிறக்குது, அப்புறம் கொஞ்ச நாள் இருக்குது, அப்புறம் வளருது, 4வது வந்து என்ன செய்யுது? அது வந்து முதுமை நிலைக்கு வருது, அப்புறம் சிதைவடையுது, அப்புறம் வந்து மறைத்தல். இந்த 6 வகையான மாற்றங்கள். இப்ப இங்க பிக்சர்ல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்து வண்டி போட்டு தவழுது, எழுந்து நிக்குது, நடக்குது, இப்படி வந்து என்ன பண்ணுது? வாலிப பருவம், முதுமை பருவம், அப்புறம் வந்து அந்த சிதைவுங்கிறது மூப்பு, அந்த இது நோய் பிணி வருது, அப்புறம் வந்து மரணம் அடைகிறது. இப்படி 6 விதமான மாற்றங்கள் எதுக்கு வருது அப்படின்னா நம்மளுடைய உடலுக்கு வருது. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மாவுக்கு அந்த மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. இன்னைக்கு கேட்டாலும் ஒரு 60 வயசு கிழவனையோ இல்ல வந்து 80 வயசு ஒரு பாட்டியையோ நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, நான் இன்னைக்கும் அந்த இளமையோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. விளையாட வரீங்களான்னா வருவாங்க. ஏன்னா அவங்க ஆத்மா வந்து இளமையோட இருக்குது. உடல் தான் வந்து தளர்ந்திருக்கும், உடலுக்கு மாற்றம் ஏற்படுது. உள்ள இருக்க ஆத்மா வந்து இளமையோட இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன செய்யுது? இந்த உடல் வந்து அழிவுடையும் பொழுது வேறு ஒரு உடலுக்கு மாற்றம் அடையுது. வேறு ஒரு உடலை யார் படைச்சு கொடுக்குறா? இறைவன் படைச்சு கொடுக்குறாரு. இப்ப வந்து நம்ம வந்து சட்டையை கட்டி மாற்ற மாதிரிதான். இப்ப நம்ம தினம் குளிக்கும் பொழுது குளிச்சுட்டு வந்து ஒரு ட்ரெஸ் போடுவோம். நாளைக்கு என்ன செய்வோம்? இதை அவித்து போட்டுட்டு அதை துவைக்க போட்டுட்டு நம்ம இன்னொரு ட்ரெஸ் எடுத்து நாளைக்கு போட்டுக்குவோம். அது போலதான் இந்த உடல் வந்து அழிவடையும் பொழுது அந்த உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா என்ன செய்யுது? இந்த உடலை கழட்டி போட்டுட்டு இன்னொரு உடலை எடுத்துக்குது அப்படிங்கிறத இங்க வந்து பகவான் வந்து சொல்றாங்க. நம்மளுடைய அவர் சொன்னார்ல, இறக்கப்படுறாருல, நான் வந்து என்னுடைய தாத்தாவை கொல்ல மாட்டேன், என்னுடைய குருவை கொல்ல மாட்டேன், என்னோட மாமா மச்சான் அப்படின்னு. அதுக்குதான் அவர் சொல்றாரு, நீ கொல்றது வந்து அவங்களுடைய உடலைத்தானே தவிர அவங்களுடைய ஆத்மாவை இல்ல. ஆத்மா வந்து அழிவற்றது, அது வந்து இன்னொரு வந்து உடலை எடுத்துக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. நிதான புத்தியுடையவங்க என்ன செய்வாங்க? அதெல்லாம் தெரியும். எப்படிப்பட்டது? இந்த இரவும் பகலும் வருது, கோடையும் வெப்பம், கோடையும் குளிர்னாலும் வருது, மாறி மாறி நமக்கு வந்து 2 விதமான மாற்றங்கள் வந்து வந்துகிட்டே இருக்கிறது போலதான் பிறப்புன்னு இருந்தா இறப்புங்கிறது உண்டு அப்படிங்கிறத வந்து நிதான புத்தி படைத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவர் வந்து சொல்றாரு, நீ வந்து இப்ப உன்னுடைய தாத்தாவை நீ கொன்னினாலும் அவர் என்ன செய்வார்? இப்ப வந்து வயசாயிடுச்சு, அவருக்கு முதுமையான தோற்றத்துல இருக்கிறாரு, அவருக்கு ஒரு இளமையான உடல் கிடைக்கும். அடுத்த உடல் வந்து இளமையான உடல் கிடைக்கலாம், இல்ல வைகுண்ட லோகத்துக்கு அவர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீ வந்து உடலைத்தான் அழிக்கிற, இத வந்து உயிரை அழிக்கல அப்படின்னு வந்து எடுத்து சொல்றாரு. இதுக்கு ஒரு உதாரணமா நம்ம சொல்லணும்னா ஜனகருடைய ஒரு கதையை வந்து உங்க எல்லாருக்கும் சொல்றேன். ஜனகர் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். விதிலை ஆண்ட ஜனகர் வந்து நம்ம சீதா மாதாவோட தகப்பனார். அவரு வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு நாள் வந்து கனவு காண்றாரு, படுத்து தூங்குறாரு. அப்போ ஒரு கனவு வருது. கனவுல என்ன வருது அப்படின்னு பார்த்தா, எதிர் நாட்டு படையில இருக்கிறவங்க வந்து இவங்க நாட்டுல போர் புரிஞ்சு இவரை வந்து தோற்கடிச்சிடுறாங்க, நாட்டை விட்டு வெளியேற்றிடுறாங்க. அந்த நாட்டை விட்டு வெளியேற்றிட்டு என்ன செய்யறாங்க? அவருக்கு யாரும் இந்த நாட்டுல இருக்கவங்க சாப்பாடு கொடுக்க கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷனை போடுறாங்க. அவரு வந்து ரொம்ப பசியோட தாகத்தோட அப்படியே நடந்து போறாரு.
அங்க ஒரு சத்திரம் வருது, அன்ன சத்திரம். அங்க போய் வந்து கேக்குறாரு, ரொம்ப பசியா இருக்கு, எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு வந்து அவர் கேக்குறாரு. அதை பார்த்துட்டு அந்த சத்திரத்துல இருக்கவங்க, இல்லையே எல்லா சாப்பாடும் காலி ஆயிடுச்சு, வந்தவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டோமே அப்படின்னு சொன்னாலும், இல்ல எனக்கு மயக்கம் வருது, ஏதாச்சும் கொஞ்சம் இருக்கா பாருங்க அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணு உள்ள போய் பார்த்தா அந்த சாதம் வடிச்ச பானையில வந்து அடி பிடிச்சிருக்கும் இல்லையா, அந்த அடி பிடிச்ச சாதம் வந்து இருக்குது. அதுல தண்ணி ஊத்தி ஊற வச்சிருக்கிறாங்க அது கழுவுறதுக்கு. அப்போ வந்து அதுதான் இருக்கு, பரவாயில்லையான்னு கேட்டோன்னா, பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னா, அதை ஒரு கரண்டி போட்டு எடுத்து இவருக்கு ஒரு கிண்ணத்துல போட்டு என்ன செய்யறாங்க, அந்த சாதமும் அந்த தண்ணியுமா இருக்கிறத கொண்டு வந்து கொடுக்க போறாங்க. இவரு கை நீட்டி வாங்க போற நேரத்துல ஒரு காக்கா வந்து அது தட்டி விட்டுடுது. தட்டி விட்டோன்னா இவரு வந்து பதறி போறாரு. ஓன்னு ஒரு பதட்டமா ஒரு சத்தத்தை கொடுக்குறாரு. ஏன்? பசி அவருக்கு. அந்த சாப்பாடும் கீழே போயிடுச்சு அப்படின்னு வந்து ஆஹ் பதறாரு. அந்த பதட்டத்துல அவரு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, முழிப்பு வந்துருது. அப்பதான் அவருக்கு தெரியுது கனவு அப்படிங்கிறத. சுற்றி உடனே ஒரு அரண்மனையில் இருக்காங்க எல்லாரும் ஓடி வந்துடுறாங்க. ராணிகள், குழந்தைகள், மந்திரிகள் எல்லாரும் வந்து, ஏன் வந்து இவ்வளவு பதட்டமா சத்தம் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டோம்னா, எனக்கு இந்த மாதிரி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. ஆனா அவருக்கு மனசுல வந்து, ஏன் நமக்கு இப்படி ஒரு கனவு வந்தது? ஏன்னா அவர் வந்து சாதாரண ராஜா இல்ல, அவர் ஒரு ராஜ ரிஷி. அவர் வந்து ஒரு மக்கள் வந்து எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியா அவர் வருவார். பின்னாடி நம்ம ஒரு ஸ்லோகத்துல வரும், எத் எத் ஆசிரதி சிரேஷ்டஸ்னு. அந்த ஸ்லோகத்துல வந்து இவரை தான் வந்து உதாரணமா நம்ம பகவான் சொல்லுவாரு. அந்த ஜனகரை போல வந்து எல்லாரும் வாழணும் அப்படின்னுட்டு. அப்படிப்பட்ட ஜனக மகாராஜாவுக்கு ஏன் இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னு பார்த்தா, அத வந்து கேக்குறாரு. அங்க தன்னுடைய சபையில இருக்கக்கூடிய மந்திரிகள்ட்ட எல்லாம் கேக்குறாரு, எது உண்மை? நான் இப்ப அரசாள்றது உண்மையா, இல்ல அந்த கனவுல நான் பிச்சைக்கார மாதிரி போனனே அது உண்மையா, எது உண்மை அப்படின்னு வந்து அவருக்கு வந்து கேள்வி கேட்கிறாரு. அப்போ வந்து யாருக்குமே பதில் சொல்ல தெரியல. அப்போ வந்து என்ன பண்றாரு, ஒருத்தர் அஷ்டவக்ரர் அப்படின்னு ஒரு முனிவர் வராரு. ஏன் அஷ்டவக்ரர் அப்படின்னா அவர் பேருன்னா, அவர் உடல் வந்து 8 கோணம்லாம் நெளிஞ்சு வளைஞ்சு இருக்கும். ஞானி அவரு. அவரு வராரு. அவரு வந்து, நான் பதில் சொல்றேன் அப்படின்னா, அங்க அரண்மனையில இருக்கிறவங்க எல்லாரும் கொள்ளுன்னு சிரிக்கிறாங்க. ஏன்னா அவருடைய உடலை பார்த்து சிரிக்கிறாங்க. இவர் என்னத்த சொல்ல போறாரு, இங்க இருக்கிறவங்களாலேயே பதில் சொல்ல தெரியலையே அப்படின்ட்டு. உடனே அவர் சொல்றாரு, நான் இப்ப வந்து உங்களுக்கு பதில் சொல்லணும்னா, இந்த கசாப்பு கடைக்காரவங்க அந்த இதெல்லாம் வந்து வெளியேத்திருங்க அப்படின்னு. கசாப்பு கடைக்காரன்னு சொன்னோன்னா கோவம் வந்துருது அவங்களுக்கெல்லாம். ஏன் எங்களெல்லாம் இப்படி சொன்னீங்க அப்படின்னா, என்னுடைய உடலை பார்த்து இவங்க வந்து எடை போடுறாங்க, என்னோட அறிவை வந்து அவங்க யோசிக்கவே இல்லை. நான் பதில் சொல்றேன்னு தான் சொன்னேன், சொல்லங்காட்டிலுமே வந்து என்னை வந்து அவங்க கேவலப்படுத்துறாங்க. என்னோட உடலைத்தான் அவங்க பாக்குறாங்க, என்னோட ஞானத்தை அவங்க உணரல அப்படின்னு சொன்னோன்னா அவங்க எல்லாம் வெட்கப்படுறாங்க. அதுக்கு பிற்பாடு அவர் வந்து பதில் சொல்றாரு. என்ன சொல்றாரு, இப்ப அரசாள்வியே, இந்த அரசாட்சியில இருக்கும்பொழுது அந்த பிச்சைக்காரனோட இல்ல அந்த சத்திரம், அந்த காக்கை, அந்த பழையது அது எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியுதா அப்படின்னு கேக்குறாரு ஜனகர்ட்ட. இல்ல தெரியல, இதுதான் தெரியுது. அப்ப அந்த நிலையில கனவு கண்டப்போ இந்த அரசாங்கமோ இந்த ராஜ்யத்தை ஆள்றிய உன் கூட இருக்கக்கூடிய மந்திரிகள், பிரதானிகள், அந்த ராணிகள் இதெல்லாம் தெரியுதான்னா தெரியல அப்படிங்கிறாரு. அப்போ வந்து இது வாழும்போது இதுவும் வந்து அனித்தியம், அது கனவுல வந்ததும் அதுவும் அனித்தியம். அதாவது ரெண்டுமே என்ன, நித்தியமற்றது, அனித்தியமானது. வந்து உடலோட நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் நிரந்தரமற்றது, கனவுல காண்றதும் வந்து நிரந்தரமற்றது, ரெண்டுமே அனித்தியமானது அப்படின்னு அவருக்கு புரிய வைக்கிறாரு. அப்படிதான் வந்து நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறத இப்ப வந்து நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு இந்த கதை சொன்னேன். நம்முடைய ஆத்மா வந்து அழிவற்றது. இப்ப நம்ம வந்து பிறந்த நாள் கொண்டாடுவோம், நம்மளுடைய உடலுக்குத்தான் வந்து நம்ம பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப நீ வந்து எத்தனாவது 13/3/57 அப்படின்னா என்னுடைய பிறந்த நாள் வருது அப்படின்னா உடனே அது வந்து என்னுடைய உடலுக்கு. ஆனா உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா எப்ப பிறந்தது, அதுக்கு பர்த்டே கொண்டாடுறோமா அப்படின்னா இல்ல. அது வந்து ஷரா, அதாவது சனாதனமானது. தோன்றியது எப்ப தோன்றியதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அதுக்கு நம்ம வந்து பர்த்டே, பிறந்த நாளுங்கிறத ஒண்ணும் நம்மளால கொண்டாட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இது வந்து நம்மளுடைய ஆத்மா வந்து நிரந்தரமானது, உடல் அழியக்கூடியது அப்படிங்கிறத வந்து அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறார். பிரபு 2.23 பிரபு. ஹரே கிருஷ்ணா.
லட்சுமி ஹரே மாதாஜி படிங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி பிஸியா இருந்தா லட்சுமி மாதாஜி படிக்கட்டும். யாரு ஃப்ரீயா இருக்கீங்க? நைனாம் சிந்தயந்தி சாஸ்திராணி நைனாம் தஹதி பவஹ பவஹ அக்னி. சிறப்பா இருக்குன்னா வேற மாதாஜி படிப்பாங்க பிரபு. இல்ல ந சின் ந சின் ந சைனம் क्लेदयान्ति अपो न सोऽसयाति मारुतः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்முடைய ஆத்மா வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அழிவற்றதுன்னு சொன்னேன். அது எப்படி இருக்குது? இப்ப சூரியன் வந்து பிரபஞ்சம் முழுக்க, அதாவது இந்த உலகம் முழுக்க வந்து ஒளியை கொடுக்குது. ஒரே ஒரு சூரியன் உலகம் முழுக்க வந்து ஒளியை கொடுக்குற மாதிரி நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா என்ன செய்யுதுன்னா நம்ம உடலை வந்து உணர்வோட வச்சுக்குது. நம்ம உடல் வந்து கை, கால், கண், மூக்கு எல்லாம் இயங்குறதுக்கு எது காரணம் அப்படின்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா. அந்த ஆத்மா இல்லைன்னா இது எதுவுமே இயங்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது எந்த சைஸ்ல இருக்கு அப்படின்னு நம்மளோட விஞ்ஞானிகளால கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆனா நம்மளுடைய உபனிஷத், அதாவது ஸ்வேதாஸ்ர உபனிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதோட அளவு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய முடி இருக்கு இல்லையா, அந்த முடியோட ஒரு முடி, அந்த முடியோட டிப்பு, அந்த நுனியில போய் பாத்தீங்கன்னா அதை 10,000 துண்டுகளா நம்ம கட் பண்ணணும்னா அது என்ன சைஸ் வரும்? கண்ணுக்கு கூட பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பியால கூட நம்மளால பார்க்க முடியாது. அந்த சைஸ்ல இருக்கிறது தான் நம்முடைய அந்த ஆத்மா. ஆத்மாவோட சைஸ் வந்து நம்ம முடியோட நுனியில் 10,000ல் 1 பங்கு அப்படின்னு ஸ்வேதாஸ்ர உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. இதே வந்து முண்டக உபநிஷத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன சொல்லிட்டு அப்படின்னா, அணு அளவுனால ஆத்மா, நம்மளுடைய ஆத்மா எப்படிப்பட்டது? அணு அளவு. அந்த பகவான் உள்ளுக்குள்ள இருக்க பரமாத்மா எப்படி இருக்காரு? விபு அளவு. விபுனா மிகப்பெரிய, அவர் வந்து என்ன செய்யறார், பிரபஞ்சத்தையே வந்து அந்த அளவுக்கு அவரால் தோற்றம் எடுக்க முடியும். 2 ஆத்மாக்கள் உள்ள இருக்குது. ஒண்ணு அணு ஆத்மா, ஒண்ணு விபு ஆத்மா. அணு ஆத்மா வந்து ஜீவாத்மா, விபு ஆத்மா வந்து பரமாத்மா. அதுதான் வந்து இங்க கொடுத்திருக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க ஒரு மரம், இந்த மரத்துல 2 பறவைகள் இருக்கு. இதுதான் முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. 2 பறவைகள்ல ஒரு பறவை என்ன செய்யுது? பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பறவை அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. சாட்சி பறவையா இருக்குது. இந்த பழம் சாப்பிடுற பறவை எதுன்னா நாம தான், ஜீவாத்மா. அது நம்ம என்ன செய்யறோம்? நாம செஞ்ச வினைகளுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய பழம் வந்து புளிப்பாவோ, இனிப்பாவோ, கசப்பாவோ நாம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் வந்து இங்க பழம் சாப்பிடுற பறவை. அந்த பறவை, இன்னொரு பறவை என்ன செய்யுது? தோழமை பறவை. 2மே தோழமை பறவை. அந்த பறவை என்ன செய்யுது? இந்த பறவை எப்ப நம்மள திரும்பி பார்க்கும், நாம வந்து நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு, நம்ம வைகுண்டத்துக்கு கூட்டிட்டு போலாம்னா அந்த பறவை காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா நாம என்ன செய்யறோம்? அவரை திரும்பியே பாக்குறது இல்ல. நாம இங்க வந்து இந்த உலகத்துல இருக்க விஷயங்கள்லயே ஈடுபாடுபட்டு அதுலயே அனுபவிக்கிறதுலயே நாட்டம் கொண்டு நம்ம சுத்தமா இறைவனை மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா பகவான் வந்து கருணை மிகுந்தவர். நீ எப்ப என்ன திரும்பி பார்த்தீங்கன்னாலும் நான் உன்னை கூட்டிட்டு போக காத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவருடைய குழந்தைகள் நாம எல்லாம். அதை வந்து அவருக்கு சொல்றாரு. அது அந்த இந்த இடத்துல 2 பறவைகள் இந்த இடத்துல வந்து காட்டப்பட்டிருக்கு. ஆத்மா எப்படிப்பட்ட தன்மையோடின்னு பார்த்தா, எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாதது. ஒரு கத்திய வச்சு, ஒரு அருவாளை வச்சு, ஒரு கத்திரிக்கோள் வச்சு வெட்ட முடியுமான்னா முடியாது. அந்த சைஸே கண்ணுக்கு தெரியாது, எங்க அந்த வெட்டுறது. நெருப்பால் எரிக்க முடியாதது. நெருப்புல போட்டு பொசுக்கலாமன்னா முடியாது. உடலைத்தான் பொசுக்க முடியும், ஆத்மாவை பொசுக்க முடியாது. நீரால் நனைக்கப்பட முடியாது. வீசும் காற்றால் உணர்த்தப்பட முடியாது. அப்படி இந்த பாத்தீங்கன்னா இங்க ஒரு பக்கம் காற்று, ஒரு பக்கம் நெருப்பு, இடையில வந்து ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா வந்து இது எதுவுமே வந்து இது வந்து பாதிக்கப்படல அப்படிங்கறத வந்து பகவான் வந்து இங்க சொல்றாரு. அதாவது இப்ப வந்து அர்ஜுனன் வந்து கொல்ல போறது ஆத்மாவை இல்ல, உடலைத்தான் அப்படிங்கறத அவருக்கு வந்து இந்த இடத்துல தெளிவுபடுத்துறாரு பகவான். பிரபு 2.36. அவாச்ய வாதாம்ச பகுன் பதிஷ்யந்தி தவாஹிதாக நிந்தந்தஸ் தவ சமர்த்யம் ததோ துக்க கதரம் நுஹிம். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த ஆத்மா சொன்னல, அந்த ஆத்மா வந்து எங்க இருக்கு நம்ம உடல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இதயத்துக்குள்ள இருக்குது.
5 விதமான காட்சிகள்ல அது மிதந்துகிட்டு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. 5 விதமான காட்சிகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராணா, அபானா, வியானா, சமானா, உதானா அப்படின்னு 5 விதமான காட்சிகளுக்கு இடையில அந்த ஆத்மா வந்து மிதந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மூலமா தான் நம்ம வந்து ஆத்மாவை உணரலாம். அடுத்தது இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து 2வதா சொன்னார்ல, இன்பமின்மை, போர் புரியறதுக்கு எனக்கு இன்பமின்மை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பகவான் கவுண்டர் கொடுக்கிறாரு. அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி, அதாவது அர்ஜுனன் வந்து போர்க்களத்தை விட்டு போயிட்டான்னா என்ன சொல்லுவாங்க, எதிரி இடையில இருக்கவங்க எல்லாம் அவனை கோழை அப்படின்னு சொல்லுவாங்க. உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அர்ஜுனன் வந்து மிகச்சிறந்த வீரன். ஆனாலும் அவர் இறக்கப்பட்டு போர்க்களத்தை விட்டு போனா கூட அவனை என்ன சொல்லுவாங்க, போர் கைய பயந்துகிட்டு ஓடிட்டான், புறமுதுகிட்டு ஓடிட்டான், நீ கோழை அப்படின்னு என்ன செய்வாங்க, தவறான வார்த்தைகளை சொல்லி அவங்கள வந்து நிந்திப்பார்கள். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? ஒரு வீரனுக்கு கோழைன்னு சொல்றத போல துன்பம் தரக்கூடியது என்ன இருக்கு? நீ என்னமோ வந்து போர் புரிஞ்சா எனக்கு இன்பம் இல்லைங்கிற, நீ போர்க்களத்தை விட்டு போனீன்னா உன்னை வந்து துன்பம் தரும் வார்த்தைகளாலே என்ன செய்வாங்க, வார்த்தைகளாலே கொன்னுடுவாங்க. அதை விட நீ போர் புரிஞ்சு மரணம் அடையிறதே பெஸ்ட் அப்படின்னு வந்து இந்த இடத்துல பகவான் வந்து அவர்கிட்ட சொல்றாங்க. பிரபு 37. हरे कृष्णा। ஹரேஷ். हतो वा प्राप्यसि स्वर्गं जित्वा वा भोक्ष्यसे महीं तस्मात् उत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்றாங்க, இப்ப வந்து அதோட கர்ம காண்டம், இப்ப வந்து நீ அதனால என்ன அடையக்கூடிய பலன் என்ன அப்படிங்கறத சொல்றாரு. குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் சொர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக அப்படிங்கிறாரு. அதாவது போர்க்களம் அப்படின்னு வந்துட்டாலே இது ராஜாக்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும், போர் வீரர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு கேட்டா, ஒண்ணு வந்து அங்க போய் போர் புரியும் போது வீரமரணம் அடைஞ்சிட்டா நேரா அவங்க சொர்க்க பிராப்தி கிடைக்கும் எல்லா போர் வீரர்களுக்குமே. அதே சமயம் போர்ல ஜெயிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு எதிரி நாட்டு ராஜ்யம் கிடைச்சிடும். அதனால போருக்கு வரணும்னா அவ்வளவு சந்தோஷமா வருவாங்களாம். அந்த மாதிரி ஒரு நிலையில அத வந்து இவர் எடுத்து சொல்றாரு பகவான். நீ வந்து இன்பம்ங்கிற, நீ வந்து போர்ல இறந்துட்டீன்னா நீ உனக்கு வந்து என்ன பண்ணுது, சொர்க்கம் காத்துக்கிட்டு இருக்கு. இல்ல ஜெயிச்சுன்னா நீ உனக்கு வந்து மகுடம் காத்துக்கிட்டு இருக்கு. இங்க அதான் இங்க சொல்றாரு. இங்க வந்து அர்ஜுனன்ட்ட காட்டுறாரு, நீ வந்து போர் புரி, அது இறந்துட்டீன்னா இதோ சொர்க்கத்துல போய் என்ன செய்யலாம், அங்க வந்து சோமரசம் அருந்தி அங்க நடனம், ரம்பை ஊர்வசி எல்லாம் வந்து என்ன செய்வாங்க, நடனம் ஆடுவாங்க. உன்னுடைய வந்து சந்தோஷமா நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை அனுபவிக்கலாம். இல்லையா, நீ ஜெயிச்சிட்டியா, உனக்கு வந்து இங்க மகுடம், இந்த பூமியே நீ ஆளக்கூடிய உனக்கு மகுடம் காத்துக்கிட்டு இருக்கு, நீ ராஜ்யத்தை ஆளலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பகவான் வந்து எடுத்து சொல்றாங்க. 40 பிரபு. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. नेहाभिक्रम नशो अस्ति प्रयवायो न विद्यते स्वल्पम् अभ्यश्च धर्मस्य त्रयदे महतो भयात्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இப்ப 3வதாவது என்ன சொன்னாரு, பாவச் செயல் அப்படின்னு நினைச்சு சொன்னார் இல்லையா, போர் புரியதுல பாவச் செயல்னாரு. அதுக்கு பதில் வந்து இங்க பகவான் வந்து கொடுக்கிறாரு. இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை, இவ்வழியில் சிறிது முன்னேற்றமும் மிகப்பெரிய பயங்கரமான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும் அப்படிங்கிறாரு. என்ன வழி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு இது ராமாயண போர்க்களத்துல வந்து என்ன செய்யறாங்க, லங்கையை தாண்டி போறதுக்கு முன்னாடி ராமர் வந்து இக்கரையில இருக்கிறாரு, சேது பந்தனம் அமைக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ வந்து விபீஷ்ணர் என்ன பண்றாரு, தன்னுடைய அண்ணனுக்கு வந்து எடுத்து சொல்றாரு, இது நீ செய்யக்கூடிய செயல் வந்து தப்பு, சீதை மாதாவை வந்து பிறன்மனையை அபகரிக்க கூடாது, விட்டுடு அப்படின்னு எடுத்து சொல்றாரு. ஆனா வந்து ராவணன் கேட்கலன்னொன்ன அதர்ம வழியில நம்ம நிக்க வேண்டாம் அப்படின்னு என்ன செய்யறாரு, அவருக்கு துணையா இருக்கக்கூடிய அவருடைய சகாக்களை அழைச்சிட்டு வந்து என்ன பண்றாரு, பகவான் ராமர்ட்ட வந்து சரணாகதி அடைகிறாரு. அதுதான் விபீஷ்ண சரணாகதின்னு நம்ம படிச்சிருப்போம் ராமாயணத்துல. அந்த காட்சி இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹனுமான்
அவர் வந்து இலங்கையை தாண்டி சீதையை கண்டுபிடிச்சு அங்க போறாரு. அங்க போன இடத்துல அவர் வந்து என்ன செய்யறாங்க, அரக்கர்கள்லாம் வந்து அவருடைய வாளுல வந்து நெருப்ப கட்டி விட்டுடுறாங்க. அவரை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவர் வந்து சக்திசாலி இல்லையா? அவர் என்ன பண்றாரு, வாளை நீட்டமா நீட்டி அந்த நெருப்ப வந்து அவங்களுக்கே வச்சிடறாரு. அதர்மம் எல்லாம் எந்த இடத்துல வசிக்கிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் நெருப்பு வந்து லங்கையை வந்து பத்த வச்சிடறாரு. அவர் வந்து நெருப்பை பத்த வச்சுட்டாரே, அவர் பாவ செயல் செஞ்சுட்டாரே அப்படின்னு நாம நினைக்கலாம். இல்ல, அதாவது பகவானுக்காக அவர் செய்யறாரு. ராமருக்காக அவர் தொண்டு செய்யறாரு. அவரால இலங்கை முழுக்க அழிக்க முடியும், சீதையை வந்து தூக்கிட்டு வரவும் முடியும். ஆனா ராமருக்கு வந்து என்ன செய்யணுமோ அதை வந்து அவருடைய கடமை. அதாவது பகவானுக்கு பங்கம் விளைவிக்கிறவங்களை வந்து நம்ம எதிர்த்து போரிடலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல இருக்குது. அந்த வழியில அவர் பின்பற்றி இலங்கைக்கு வந்து தீ வைக்கிறாரு. அது வந்து இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எலி. எலி என்ன செய்யுது, அதுக்கு முன்னாடி ஒரு பழம் இருக்குது. ஒரு செரி பழம் இல்ல வந்து ஏதோ ஒரு பழம் இருக்கு. அந்த பழத்தை வந்து சாப்பிட்டு அது பழகுனதுனால அது என்ன செய்யுது, ஒரு கோவில்ல வந்து போய் பார்க்கும்பொழுது அந்த விளக்குல இருக்கக்கூடிய அந்த சுடர் வந்து அதுக்கு பழம் போல அதுக்கு சிவப்பு கலர் தெரியுது. அது என்ன செய்யுது, பழம்னு போய் அது நக்கறதுக்கு போகுது, நாக்க சுட்டுடுது. அதனால அந்த திரி தூண்டப்பட்டு அந்த விளக்கு வந்து இன்னும் பிரகாசமா எரியுது. இந்த மாதிரி பிரகாசமா எரிஞ்சதுனால அந்த எலி என்ன செய்யுது, அடுத்த பிறவி அதுக்கு வந்து ஒரு ராஜாவா பிறந்து நாட்டை ஆளுது அப்படிங்கிறது நம்மளுடைய புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது இப்ப 3 நிகழ்ச்சிகளுமே என்ன சொல்லியிருக்கிறாங்க, முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவங்க செய்யக்கூடிய செயல்கள்ல எந்த விதமான இழப்பீடும் இல்லை. அதனால என்ன செய்யறாங்க, ஒரு பயம் அதுல இருந்து வந்து அவங்கள வந்து காக்குது அப்படின்னு. அது சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய அப்படின்னு வந்திருக்கு இல்லையா? திராயதே மகதோ பயாத், அதாவது மகா பயங்கரமான பயத்திலிருந்து, மிக பயங்கரமான பயத்திலிருந்து வந்து ஒருத்தரை வந்து காக்குது. எது? சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய. கொஞ்சோண்டு நம்ம வந்து இறைவனுக்காக ஒரு சின்ன செயல் செஞ்சா கூட அது நம்மளை வந்து பயங்கரமான பாவத்துல இருந்து பயத்துல இருந்து நம்மளை விடுவிக்குது. இப்ப வந்து இவர் வந்து ராமருக்காக இவர் செயல்பட்டாரு, இவரும் ராமருக்காக செயல்பட்டாரு. இவர் வந்து இந்த எலி வந்து ஒரு கோயில்ல விளக்க தூண்டி விட்டது. இதெல்லாம் சின்ன சின்ன ஒர்க்குதுனாலுமே அவங்க என்ன செய்யறாங்க, அடுத்த பிறவியில அதுக்கான பலன்களை அவங்க அனுபவிக்கிறாங்க. நல்ல ஒரு பலன் அவங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டு. பிரபு 47. हरे कृष्णा। ஹரே कर्मण्ये वाति कारस्ते मा बलेषु कदाचन मा कर्म फलहेतुर पूर्मते संगो कर्मणि। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல என்ன சொல்லி விட்டுருக்காங்கன்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா, நம்ம கீதாசாரம் அப்படின்னு நமக்கு அவர் 10 கட்டளைகள் கொடுத்து நம்ம வீட்டுல எல்லாம் கேலண்டர் மாதிரி தொங்கும். அதுல பாத்தீங்கன்னா இதுதான் இருக்கும். என்னன்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு ஒரு வரி பார்த்திருப்பீங்க. அதோட அர்த்தம் தான் இந்த ஸ்லோகம். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. இப்ப வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேற விதமான கடமைகள் இருக்கு. பிறந்தவங்க எல்லாருக்குமே அவங்க வீடு சுய தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்தந்த தர்மத்தை அவங்க செயற்படுத்தணும். ஒரு வீட்டுல இருக்க ஒரு பெண்மணி என்ன செய்யணும், அந்த குடும்பத்துக்கு தேவையான சமையல், அப்புறம் வந்து அந்த வீட்டை நிர்வாகம் பண்றது, குழந்தைகளை பாதுகாக்கிறதுன்னு அந்த பெண்மணிக்கு ஒரு கடமை இருக்கும். ஒரு தந்தைக்கு என்ன கடமை இருக்கும், வெளியில போகணும், வேலைக்கு போகணும், அந்த குடும்பத்துக்கு தேவையான பொருளை சம்பாதிக்கணும்னு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும், ராஜாவுக்கு என்ன இருக்கும், இந்த நாட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிற கடமை இருக்கும். இங்க அர்ஜுனனுக்கு என்ன கடமை இருக்கு, போர் புரிய வேண்டியது அவனுடைய கடமை. அததான் இங்க சொல்றாரு. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் இருக்கு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதோட செய்யக்கூடிய செயலோட பலன் நமக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. அந்த பலனை எதிர்பார்த்து நம்ம எந்த விதமான செயல்களையும் செய்யக்கூடாது. செயலை செய்ய மட்டும்தான் நமக்கு அதிகாரம் இருக்கு, பலனை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறது இதுல திட்டவட்டமா சொல்லியிருக்கிறாங்க. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. நாம செய்யக்கூடிய செயல்கள், என்ன செயல் செய்யறோமோ அதோட பலன் விளைவு இருக்கு இல்லையா, அதுக்கு காரணம் நான் தான். இப்ப நான் வந்து ஒரு செயலை செஞ்சுட்டு இந்த வீட்டையே நான் தான் காப்பாத்திட்டு இருக்கிறேன், நான் இல்லைன்னா இந்த வீடே வீணா போயிடும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க.
இல்லைன்னா இந்த இது ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு நான் இருக்காங்கல்ல, அது நிச்சயமா கிடையாது. ஒரு செயல்கள் நடக்குதுன்னா அதுக்கு 5 விதமான காரணங்கள் இருக்கு. அது வந்து 18 சாப்டர்ல நம்ம படிப்போம். அது மாதிரி நாம ஒண்டியுமே வந்து அந்த காரணங்களுக்கு காரணம் இல்ல அப்படின்னு நினைச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. இப்ப வந்து 3 விதமான செயல்பாடுகள் இருக்கு. ஒண்ணு வந்து கடமை, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் செய்யறது ஒரு வேலை. இன்னொன்னு நல்ல ஆன்மீக குருக்களால செய்யக்கூடாது, அதாவது வேதங்கள்ல செய்யக்கூடாத செயல்கள் விகர்மான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு செயல். இன்னொன்னு செயலின்மை, ஒண்ணுமே செய்யாம உட்கார்ந்து இருக்கிறது. இத 3 வழியில பாத்தீங்கன்னா விகர்மா தடை செய்யப்பட்ட செயலை நம்ம செய்யக்கூடாது. அடுத்தது வந்து செயலற்ற நிலையில நம்ம இருக்கக்கூடாது. செயலற்ற நிலையில யாராலும் இருக்கவும் முடியாது. நம்மளுடைய உடலும் சரி, உள்ளமும் சரி செயல்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த நிலையிலும் போகக்கூடாது. 3வது என்ன செய்யணும்? அவங்கவங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நாம செய்யணும். செயலற்ற தன்மையில நம்ம ஆசையா உட்கார்ந்துருக்கலாம் அப்படின்னு ஆசைப்படக்கூடாது. செயலற்ற தன்மையில பற்று வைக்காதே அப்படின்னு பகவான் வந்து இந்த இடத்துல 4வது காரணமா ஏதாவது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம கடமையை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இதுல சொல்லியிருக்கிறார். மாதாஜி பிரபு 41. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. व्यवसायात्मिक बुद्धिर एकेह गुरुनंदन बहुशाः स्यानन्तास् सबुतायो अभ्यास इनाम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுல வந்து என்ன சொல்லிருக்காரு? இரு மனம், 2 விதமான மன போராட்டத்துல இருக்கிறாள்ல, அது வந்து ஏதாவது ஒரு வழியை வந்து சூஸ் பண்ணும். திடமான மன உறுதியை உண்டாக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல பகவான் சொல்றாரு. என்ன சொல்லியிருக்காரு? இவ்வழியில் உள்ளோர், ஒரு குறிக்கோள்ல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பர். இவர்கள் லட்சியம் ஒன்றே. என்ன ஒரு லட்சியமோ அதை நோக்கி முன்னோக்கி போவாங்க. இப்ப குதிரை கடிவாளம் கட்டினா நேரா அது வழியில போகும் இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய குறிக்கோளை நோக்கி நம்ம ஒவ்வொருவருமே என்ன செய்யணும்? அதுல இறங்கணும். குருவம்சத்தின் செல்வனே, உறுதியற்றது அறிவோ பல கிளைகளை கொண்டது. ஆனா மன உறுதி இல்லாதவங்க என்ன செய்வாங்க? பலவிதமான வழிகளை யோசிப்பாங்க, கடைசியில எதையுமே செய்ய மாட்டாங்க. அதுதான் வந்து இப்ப இங்க உதாரணமா இங்க வந்து நம்முடைய துரோணாச்சாரியாரும் அர்ஜுனனையும் காட்டியிருக்கிறாங்க. துரோணர் என்ன செய்யறாரு? எல்லா மாணவர்களுக்கும் கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாருக்கும் வில்வித்தையை கத்துக் கொடுக்குறாரு. அப்போ ஒரு டெஸ்டிங் வைக்கிறாரு. அந்த ஒரு மரத்துல வந்து ஒரு கிளி பொம்மைய வைக்கிறாரு. எல்லாரையும் வந்து குறிபாக்க சொல்றாரு. உனக்கு என்ன தெரியுது, உனக்கு என்ன தெரியுதுன்னு ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாங்க? தூரத்துல ஒரு மரம் தெரியுது அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து அந்த மரத்துல இருக்க கிளை தெரியுது அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தவங்க மரத்துல இருக்கக்கூடிய இலைகள் தெரியுது அப்படிங்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து கிளி தெரியுது அப்படிங்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொன்னும் சொல்றாங்க. அர்ஜுனனை கூப்பிட்டு கேட்கும் பொழுது உனக்கு என்ன தெரியுது அப்படின்னோன்னா, அவரு அந்த மரத்துல இருக்க அந்த பறவையோட கண்ணு தெரியுது அப்படிங்கிறாரு. அவருதான் வந்து என்ன செய்யறாரு? சரியான குறிக்கோளை இலக்கு வச்சுக்கிறாரு. அப்ப வந்து நீ விடு அம்ப அப்படின்னு வந்து அவருக்கு ஆர்டர் பண்றாரு. அப்படி அந்த திடமான உறுதி, அர்ஜுனனுக்கு அந்த திட உறுதி அந்த வயசுல இருந்திருக்கு. இப்ப வந்து அந்த மனசு உறுதி இல்லாம தான் வந்து என்ன பண்றாரு? போர்க்களத்துல போர் புரிய மாட்டேங்கிறாரு. ஆனா அந்த சின்ன வயசுல அவர் போர்க்கலையை கத்துக்கும் பொழுது திடமான உறுதியோட திடமான அந்த இலக்கை வந்து அவர் புரிய வைக்கிறாரு. மற்றவர்களுடைய இலக்கு எப்படி இருக்கு? பல கிளைகள், அதாவது மரமும் கிளையும் மரமும் அது பல கிளைகள் கொண்டதாக இருக்குது. அதுதான் திடமான உறுதியோட இருக்கணும் அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. அப்படிப்பட்ட திடமான உறுதி படைத்தவர்களோட அறிகுறிகள் என்னென்ன அப்படின்னு இப்ப அர்ஜுனன் வந்து கேட்கிறாரு. நீங்க திடமான உறுதிப்பட தத்தீர் முனின்னு சொல்றீங்களே, அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும், அவங்க நடை எப்படி இருக்கும், அவங்க மொழி எப்படி இருக்கும், அவங்க எப்படி நடப்பாங்க, எப்படி அமருவாங்க, அதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து இப்ப வேண்டாரு. அத வந்து இப்ப வந்து பகவான் சொல்றாரு. 2.55ல அவங்களுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் விட்டு விடுகிறான். இப்போ வந்து நம்மளுடைய ஆசைதான் வந்து நமக்கு இங்க வந்து பிறந்திருக்கிறோம். நம்ம பிறந்ததுக்கு காரணமே நம்மளுடைய ஆசை. அந்த ஆசை வந்து என்ன செய்யறோம்? நம்மளுடைய உணர்வுகள் நமக்கு என்ன செய்யுது?
ஒண்ணு அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு உணர்வுகள்லாம் நமக்கு இருக்கு. அது திருப்திப்படுத்தணும், நம்ம புலன்களை திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நிறைய நம்ம என்ன செய்வோம், கண்ணு பார்க்குறோம், காது அதை வாங்கணும்னு நினைப்போம், அதை அனுபவிக்கணும்னு நினைப்போம். இப்படி நம்மளுடைய புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த விருப்பங்கள் எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த ஸ்தித தீர்முனிங்கிறவங்க விட்டுடுவாங்க. அது மேல எல்லாம் விருப்பம் வைக்க மாட்டாங்க. அவங்களுடைய விருப்பம் எல்லாம் எங்க இருக்கும், பகவான் மேல இருக்கும், மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது பேச்சு. அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா 56 to 57 ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கிறார். இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. நம்மளுடைய அவங்க என்ன செய்வாங்க, அவங்க பேசுற பேச்சுல அவங்களுடைய பாத்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். நாம நமக்கு ஒண்ணு கிடைச்சதுன்னா உடனே சந்தோஷத்துல என்ன பண்ணுவோம், துள்ளி குதிப்போம். கிடைக்கலன்னா சோகமா ஒரு மூலையில போய் உட்காந்துக்குவோம். அப்புறம் எதையாவது கண்டுட்டு நமக்கு ஒரு பயம் இருக்கும், கோபம் வரும். இந்த உணர்வுகள் எதுவுமே யாருகிட்ட இருக்காது, அந்த சோபர் மேன், அந்த திட உறுதி படைச்சவங்ககிட்ட இந்த உணர்வுகள்லாம் இருக்காது அப்படின்னு பகவான் சொல்றாங்க. அடுத்தது எப்படி இருக்கிறான், அவனுடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா 58 இருந்து 63 ஸ்லோகங்கள்ல ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல. அதாவது இப்ப ஆமையை பார்த்திருப்பீங்க எல்லாருமே. ஆமை என்ன செய்யும், தலையும் 2 காலையும் வெளியில நீட்டிட்டு இருக்கும், மேல ஓடு இருக்கும், அது மேல மூடிட்டு இருக்கும். அது அதுக்கோட எதிரி வரும்பொழுது என்ன செய்யும், டக்குன்னு தலையும் 4 காலையும் உள்ளுக்குள்ள சுருக்கிக்கும். பார்த்தா வெறும் ஓடு மட்டும்தான் தெரியும். அந்த எதிரி என்ன செய்யும், அதுக்கு தெரியாது அது உள்ள ஆமை இருக்கிறது, அது விட்டுட்டு போயிடும். அது என்ன பண்ணுது, தன்னை காவந்து பண்ணிக்குது. அப்படிதான் இந்த திடமான மனம் படைத்தவங்க என்ன செய்வாங்கன்னா, தேவையான பொழுதுதான் தன்னுடைய புலன்களை யூஸ் பண்ணுவாங்க. நம்மள்கிட்ட இந்த பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, 5 புலன்கள், கண்ணு, காது, வாய், மூக்கு எல்லாமே என்ன செய்யும், அந்த இந்திரியங்கள்லாம் என்ன செய்யும்னா, நம்ம எப்போதுமே எதையாவது பார்த்துக்கிட்டே எதையாவது கேட்டுக்கிட்டே நம்ம இருப்போம். ஆனா அவங்க என்ன செய்வாங்கன்னா, தேவையான பொழுதுதான் அந்த புலன்களை யூஸ் பண்ணுவாங்க. எப்ப தேவையான பொழுது, பகவானை பார்க்கறதுக்கு கண்களை, அவரை பத்தி விஷயங்கள் பேசுறதுக்கு, கீர்த்தன் பாடுறதுக்கு வாய, அவரை பத்தி செய்திகளை, கதைகளை, லீலைகளை கேட்கறதுக்கு காதை, இப்படி அவங்க யூஸ் பண்ணுவாங்க. மத்த டயத்துல எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, அடக்கி, தன்னுக்குள்ளேயே அடக்கி அதை வெளிப்படுத்தாம உள்ளுக்குள்ளேயே பகவானை தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் ஆமை ஓட்டுக்குள்ள சுருக்கிறது போல அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது எப்படி நடந்து கொள்கிறான், அது பாத்தீங்கன்னா 64 இருந்து 72 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை. அவங்களுக்கு எந்த விதமான ஆசைகளுமே இருக்காது. நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம்னா, ஏதோ நம்ம வெளியில சும்மாவே இருக்க மாட்டோம். வெளியில போவோம், 4 விஷயங்களை பார்ப்போம், அதை பற்றி விஷயங்களை கேட்போம். அது மேல நம்ம என்ன பண்ணுவோம், ஆசை, காமம் உண்டாகும் நமக்கு. அது மேல பேராசை உண்டு பண்ணிக்குவோம், அதை வாங்கணும், அதை அனுபவிக்கணும். ஒரு டிவி வாங்கணுமோ, இல்ல ஒரு கார் வாங்கணுமோ, ஏதோ ஒரு பொருள் மேல நம்ம ஆசையை வைப்போம். ஆனா அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லா விதமான ஆசைகள்ல இருந்து விடுபட்ட நிலையில இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆசைங்கிறது பகவான் மேல வச்சுட்டாங்க. பற்ற பௌதிகத்துல இருந்து விட்டு நம்முடைய இறைவன் மேல அவங்க வச்சிருக்கிறதுனால அவங்க ஆசையிலிருந்து விடுபட்ட ஒரு நிலையில இருப்பாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. பிரபு 55. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமாம் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டஹ ஸ்தித பிரஜ்ஞஸ் தத்தோச்யதே. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு ஸ்தித பிரஜ்ஞஸ அப்படின்னா, ஸ்தித பிரஜ்ஞன்னா திடமான அந்த தெய்வீக நிலையில நிலை பெற்றவனுடைய நிலை எப்படி இருக்கும். அதாவது அவன் என்ன செய்வான், தன்னில் திருப்தி அடைஞ்சு, இதெல்லாம் சொல்றாரு. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மன கற்பனையினால் எழும் புலனுகர்ச்சிக்கான, எல்லாமே நம்முடைய கற்பனை தான் அதிகம், அந்த புலன் என்னன்னு எல்லா புலன்களையும் திருப்தி செய்யக்கூடிய அந்த ஆசைகளை எல்லாம் துறந்து தூய்மை அடைந்த மனத்துடன் தண்ணீர் திருப்தி அடைகின்றானோ, மனசுல ஆசை இல்லைன்னா என்ன செய்வோம், மனசு அப்பழுக்கு இல்லாம களங்கமற்ற நிலையில இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில தண்ணீர் தானே திருப்தி அடைந்து அவன் தெய்வீக உணர்வில் நிலை பெற்றவனாக அறியப்படுகின்றான். அந்த நிலையில பாத்தீங்கன்னா பிரம்மபூத நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வீக நிலைக்கு அவன் வந்துடுறான். அதுக்கு உதாரணமா இங்க நம்முடைய பிரகலாத் மகாராஜா இங்க கொடுத்திருக்கிறாங்க. அவர் என்ன செஞ்சாரு, ஒரு அசுரகுலத்துல பிறந்தாரு. ஆனாலும் அவர் என்ன செஞ்சாரு,
நாரதருடைய கருணையினால அவர் எப்போதும் நாராயணனையே வணங்கிட்டு இருந்தாரு. ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தையே அவர் வந்து என்ன பண்றாரு, உச்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவருடைய அப்பாவா இருக்கக்கூடிய இரண்ய கசிபுக்கு என்ன பண்ணது பிடிக்கல. ஏன்னா அவர் வந்து தன்னைத்தானே தான் எல்லாரும் புகழணும், இரண்ய கசிபு நமக அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு ஊர் முழுக்க என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, எல்லாரையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறாரு. எல்லாரும் பயந்துகிட்டு அவருடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அவருக்கு பிறந்த அந்த பிரகலாதன் என்ன பண்றாரு, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் அதே வந்து அவர் சொல்லி கொடுக்குறாரு. அது வந்து அவங்க அப்பாவுக்கு பிடிக்கல. நல்ல விதமா எடுத்து சொல்றாரு, கேட்கல. அதனால வந்து பிள்ளைய கொல்ல துணிகிறாரு. இப்ப பாத்தீங்கன்னா நெருப்புல போடுறாரு, நெருப்புல வச்சு எரிக்க பாக்குறாரு. ஆனா அவருடைய அந்த பகவானுடைய நாமம் என்ன செய்யுது, அவரை வந்து காத்து அருளுது. அது அப்படி இருப்பாங்க யாரு, அந்த சோபர்மேன், அந்த நிலையில போறவங்க அப்படிப்பட்ட நிலையில அந்த திட ஒரு மனதோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 62 பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபு பிரேக் ஆகுது உங்க வாய்ஸ். ஹரே கிருஷ்ணா, பிரேக் ஆகுது பிரபு. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் கேக்குதா, எனக்கு தான் பிரேக் ஆகுதா? இல்ல பிரேக் ஆகுது, அவரோட வாய்ஸ்க்கு சரியா இல்ல. ஓகே, லக்ஷ்மி மாதாஜி நீங்க வாசிக்கிறீங்களா? ஓகே மாதாஜி. வாசிக்கிறீங்க. ஹரே தேஷு கிருஷ்ணா. இங்க பிடிங்க மாதாஜி, அவரோட மியூட் பேக்லாக். ஓகே. ध्यायत् வாசிக்கிறீங்க. ध्यायतो विद्वांसं तत्सङ्गेषु सजायते सञ्जायते कामः कामात् क्रोधो மியூட்ல இருக்கிறாரு, அவரோட குரல் எப்படி வருது மாதாஜி? தான் தெரியல. வினோதமா இருக்கு. ஓகே ஓகே, அவங்க உங்க வாய்ஸ் ரொம்ப பிரேக் ஆச்சு பிரபு, அதனாலதான் கேட்டோம். ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்றாங்க இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, புலநோக்கு பொருள்களை சிந்திப்பதால் இப்ப வந்து நாம என்ன செய்யறோம், புலநோக்கு அப்படின்னா நம்ம புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய பொருட்கள். இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம், ஒரு மெத்தை வாங்கணும் அப்படின்னா மெத்தையில நம்ம படுத்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நம்மள உடல்ல சுகத்துக்காக அனுபவிக்கிறதுக்கு ஆசைப்படுறோம். அப்புறம் நம்ம டிவி பார்க்கணும் அப்படின்னு நம்ம கண்ணை வந்து அந்த கண்ணான அந்த கண்ணுக்கு வேண்டிய அந்த புலனுக்கு வந்து தேவையான பொருளை நம்ம செய்யறோம். ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்னு ஒரு வந்து நம்ம என்ன மியூசிக் சிஸ்டத்தை வாங்கி நம்ம காதால பாட்டு, இது எல்லாமே எப்படி அப்படின்னா புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய அந்த நிலை. அந்த புலன் நோக்கு பொருள்களை சிந்திக்கிறது, அதை வந்து நம்ம வெளியில போறோம், அதை பார்க்கிறோம், அதை பத்தியே சிந்திக்கிறோம். அதுல வந்து நம்ம என்ன செய்யறோம், பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறோம். மனிதன் வந்து அதுல பற்றுதலை வளர்த்துக் கொள்கிறான். அந்த பற்றுதல்ல இருந்து அடுத்தது என்ன வருது அப்படின்னா காமம். அந்த ஆசைங்கிறது காமமா மாறுது, பேராசையா மாறுது அந்த இடத்துல. அப்படி மாறும் பொழுது காமத்திலிருந்து என்ன வருது, கோபம். அந்த காமம் நிறைவேறாத பொழுது என்ன செய்யுது, கோபம் வருது. அப்படிதான் நம்ம வந்து என்ன செய்யறோம், சிக்கல்ல மாட்டுறோம். இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு பெண் மேல ஒரு ஆசை, அந்த பெண் வந்து அந்த கிடைக்கல அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்க, உடனே அவங்களுக்கு கோபம் வரும். இப்படிதான் நம்ம வந்து பாண்டிங் ஆகுறது இங்க சொல்லப்பட்டிருக்கு. 63 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। क्रोधात् भवति सम्मोह स्मृति विभ्रमः समृति ब्रह्मात् बुद्धिनाशात् प्रणश्यति। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து என்ன சொல்றாங்க, இப்ப நம்ம பார்த்தோம் ஒரு பற்றுதல், ஒரு புலநோக்கு பொருள்கள்ல வந்து பாக்குறோம், அதுல பாண்டிங் ஆகுறோம், பற்றுதலை வளர்த்துக்கிறோம், அதுல இருந்து காமம், காமத்துல இருந்து கோபம். இப்ப என்ன ஆகுது, கோபத்திலிருந்து பூரண மயக்கம். அதுல இருந்து என்ன செய்யுது, அதிகப்படியான கோபம் வரும்போது நமக்கு ஒரு பூரண மயக்கம் வருது. அந்த மயக்கத்தினால நம்ம என்ன செய்வோம், நினைவு நிலை தடுமாறுது. நம்ம நினைவு இழந்து என்ன செய்வோம், என்ன செய்யறோங்கிறதே நமக்கு தெரியாது, ஒரு படபடப்புல அந்த நிலை ஏற்படுது. அடுத்தது என்ன செய்யுது, நினைவு குழம்புவதால்
அறிவு இழக்கப்படுகிறது. அந்த நிலையில நம்மளுடைய அறிவு வந்து வீழ்ச்சி அடையுது. அறிவு இழக்கப்பட்டவுடன் ஒருவன் மீண்டும் ஜட வாழ்க்கையில் வீழ்கிறான். இப்ப மறுபடியும் நம்ம வந்து பிறப்பு இறப்பு சுழற்சியில நாம எப்படி வந்து மாற்றுறோம் அப்படின்னு இதுல வந்து அழகா அந்த 2 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து இப்ப இதுல உங்களுக்கு ஈஸியா காட்டுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா புலநோக்கு பொருட்கள் நம்ம என்ன பண்றோம், புலன்களின் பொருட்களை நம்ம வெளியில போறப்ப வர்றப்ப ஒரு மாலுக்கு போறோம், அங்க பாக்குறோம். அதை பார்த்தோம்னா நமக்கு அந்த புலன்கள் மேல ஒரு ஈர்ப்பு, அதுதான் வந்து இணைப்பு, அதாவது பாண்டிங். அந்த பொருளையே வீட்டுக்கு வந்து நம்ம அதை நினைச்சுக்கிட்டே இருப்போம், அதுல பாண்டிங் ஆயிரும். அந்த பாண்டிங் ஆனதுக்கு அப்புறம் நாம வந்து அதை எப்படியாவது வாங்கியே ஆகணும் அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம், நமக்குள்ள ஒரு காமம், அந்த காமத்தை நம்ம வளர்த்துக்கிறோம். அந்த காமம் வளர்ந்த பிற்பாடு அது நமக்கு கிடைக்குதுன்னா சந்தோஷம், கிடைச்சிருச்சுன்னா நம்ம திருப்தி அடைஞ்சிடுறோம். இல்ல கிடைக்கல, அது வாங்கக்கூடிய பைசா வந்து நம்ம கையில இல்ல, பெரிய ஒரு பொருளை பாக்குறோம், பெருசா 20 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு நம்ம கையில வந்து பணம் வந்து 10 லட்சம் ரூபாய் தான் இருக்கு, பாக்கி பணம் இல்ல. அப்ப நாம வந்து என்ன செய்வோம், அந்த இடத்துல வாங்க முடியல அப்படிங்கிற ஆற்றாமை வந்து இந்த கோபமா மாறுது. அந்த நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். கோபம் வந்ததுக்கு அப்புறம் நாம வந்து அதையே நினைச்சுக்கிட்டு என்ன செய்வோம், பேசும் பொழுது அந்த கோபத்தை வந்து வெளிப்படுத்துவோம். நம்ம வந்து அதை ஆற்றாமையை வந்து நம்ம வெளிப்படுத்துவோம் நம்ம சுற்றி இருக்கவங்கள்ட்ட. அப்ப வந்து மயக்கம், அதாவது நம்ம வந்து நம்ம மயக்க நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். அந்த மயக்கத்துல இருந்து என்ன ஆகுது, நினைவு நிலை குழம்புதல், நினைவு வந்து குழம்புது. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து என்ன ஆகுது, தப்பு தப்பா வருது. அதனால நினைவு குழம்பு நிலை வருது. அதுல இருந்து என்ன அடுத்தது என்ன, அறிவிழப்பு. நம்மளுடைய அறிவை இழந்துடுறோம். நமக்கு இது வந்து பொருந்துமா, இந்த பொருளை நமக்கு வாங்கறதுக்கான தகுதி இருக்கா, அது நமக்கு தேவையா அப்படிங்கறதெல்லாம் யோசிக்கிறது எது, நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ். அதையே நம்ம வந்து சுத்தமா இழந்துடுறோம். அறிவு இழந்ததுனால என்ன செய்யறோம், வீழ்ச்சி அடைகிறோம். எங்க வீழ்ச்சி அடைகிறோம், இந்த உலகத்துல, பௌதீக உலகத்துல நம்ம வீழ்ச்சி அடைகிறோம். இந்த பற்றுதல் தான் வந்து நம்மள வந்து இங்க வந்து பிறக்கிறது. புனரவி ஜனனம் புனரவி மரணம் அப்படிங்கிற ஒரு நிலை ஏற்படுறதுக்கு காரணமே நம்ம இந்த பொருட்கள் மேல வைக்கக்கூடிய ஆசை, இந்த பௌதிகத்தை ஆளணும் அப்படிங்கிற ஆசை. நாம இருக்க வேண்டிய இடம் எங்க இருக்குது, பகவானுடைய உலகம், ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போகாம இந்த பௌதீக உலகத்துல நம்ம வாழ்ந்துகிட்டு நம்ம இங்க இருக்க பொருள்கள் மேல ஆசைப்பட்டுக்கிட்டு நம்ம பிறப்பு சுழற்சியிலே சுத்திட்டு இருக்கோம். அதாவது 84 lakh ஸ்பீஷிஸ் அப்படிம்பாங்க. 84 லட்சம் வகையான உயிர்வாழிகள்ல நாம வந்து பல பல பிறவி எடுத்து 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 கடைசியாதான் இந்த மனித பிறவிக்கு நம்ம வந்திருக்கிறோம். மனித பிறவி கிடைக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப அரிதான பிறவி. அது வந்து சாதாரணமா விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ நீர்வாழ்வன நிலவாழ்வனுக்கோ வந்து பகவானை வணங்கணும், பகவானுடைய இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைவு இருக்குமானா நிச்சயமா அவங்களுக்கு அந்த அறிவு கிடையாது. 1-2 உதாரணத்துக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல. சிலந்தி வழிபட்டது, கஜேந்திரன் வழிபட்டது, அந்த மாதிரி ரேரா தான் வந்து ஒரு மிருகத்துக்கு வந்து அந்த அறிவு இருக்கும். ஆனா மேக்சிமம் வந்து மனிதர்களுக்கு தான் அந்த சக்தியை வந்து பகவான் நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம வந்து இந்த பிறந்தது எதுக்காக, இங்க வந்து பிறந்திருக்கிறோம், நம்ம போக வேண்டிய இடம் எது அப்படிங்கறத நம்ம எல்லாம் யோசிக்கிறதுக்கான சக்தி யாருகிட்ட இருக்குன்னா மனித பிறவிக்கு இருக்கு. அப்படிப்பட்ட கிடைத்தற்கரிய மனித பிறவி கிடைச்சதுக்கு அப்புறம் நாம வந்து அதுக்கான முயற்சி எடுத்து நம்முடைய சொந்த இருப்பிடமா இருக்கக்கூடிய பகவானுடைய உலகத்துக்கு போகாம நாம இந்த உலகத்துல இருக்க பொருள்கள் மேல ஆசைப்பட்டு இங்க இருக்க சொந்த பந்தங்கள் இதை எல்லாமே வந்து இந்த உடல் இருக்கிறவள தான் அந்த சொந்த பந்தம். அதுக்கு பிற்பாடு ஒண்ணுமே இல்லை. பிறந்து முடிச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்படிப்பட்ட நினைவுகள்ல நாம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து இந்த சாப்டர் மூலமா நம்ம சாங்கிய யோகத்தை வந்து அர்ஜுனனுக்கு வந்து அழகா வந்து கத்துக் கொடுக்கிறாரு. நம்ம உடல் வந்து சொந்தம் இல்லைங்கள, ஆனா இந்த உடல் இருக்கிறவர்களும் தான் அந்த சொந்த பந்தங்கள். அதுக்கு பிற்பாடு ஆத்மா வந்து உடலை விட்டு போயிடுச்சுன்னா அது இன்னொரு உடலை எடுத்துக்கிட்டு இன்னொருத்தவங்களை சொந்தமா தேடிக்கிட்டு போயிடுமே தவிர இந்த பழைய உறவுகளை நினைக்காது அப்படிங்கிறது இந்த சாப்டர் மூலமா அர்ஜுனனுக்கு சொல்றாப்புல பகவான் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். கவுண்டர் 1:1 அவர் கொடுக்குறாரு. இரக்கத்துக்கு வந்து நான் உடல் இல்லை, ஆத்மா அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. இப்ப நாம யாரு அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாரும் நம்ம பேரை தான் சொல்லுவோம். நான் மல்லிகா அப்படின்னு சொல்லுவோம். மல்லிகாங்கிறது இந்த உடலுக்கு தான். ஆனா ஆத்மாவுக்கு பேரு கிடையாது. அது ஆன்மீக ஆத்மா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்பமின்மைங்கிறதுக்கு உனக்கு வந்து 2 வழி இருக்குது. ஒண்ணு சொர்க்கம் கிடைக்கும், இல்ல வந்து ராஜ்யம் கிடைக்கும், நீ இன்பம் தான் அடைவ அப்படின்னு பகவான் சொல்றாரு.
பாவ செயல் அப்படிங்கிறதுக்கு பக்தி செயல், பக்தியில ஈடுபடும் பொழுது பாவ புண்ணியம் வராது. எல்லா விஷயங்களும் பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யணும். அதாவது நமக்கு வந்து பாவமோ புண்ணியமோ இருந்ததுன்னா நம்ம வந்து திருப்பி திருப்பி இந்த உலகத்துல வந்து பிறவி எடுக்கணும். ரெண்டுமே நெட் பேலன்ஸ், அதாவது இந்த ஜீரோ பேலன்ஸ்ல வந்தா மட்டும்தான் நாம இறைவனோட இடத்தை அடைய முடியும். பாவமும் இருந்தாலும் நம்ம இங்க வந்து அனுபவிக்கணும், புண்ணியம் இருந்தாலும் நம்ம இங்க வந்து அனுபவிக்கணும். ரெண்டுமே இல்லாம நெல் பேலன்ஸ் வந்ததுனாதான் நாம இறைவனை சென்றடைய முடியும். அதனால பக்தியில ஈடுபடு, அதுல வந்து எந்த வித பாவமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. குடும்ப பாரம்பரியத்தை சொல்லும் பொழுது நீ வந்து வர்ண சங்கரத்தை தடுக்கிறதுக்கு நீயே முன்மாதிரியா வாழ்ந்து காட்டு அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்றாரு. இருமனமே கூடாது, பகவானுக்கு சேவை செய்யறதுல உறுதியோட நிலைப்பாடோட இருக்கணும், அதுல வந்து திடமான மனசு வேணும் அப்படிங்கிறதையும் பகவான் வந்து எடுத்து சொல்லி என்ன செய்யறாரு, போருக்கு கிளம்பு, நீ போர் புரியணும் அப்படிங்கிறத இங்க வந்து அர்ஜுனனுக்கு சொல்றாரு. இதுவரையும் நமக்கு இன்னைக்கு சாப்டர் முடியுது. யாராச்சும் பலஸ்ருதி சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. சொல்லலாமா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. அந்த ஓம் தத்சதிதி தானே மாதாஜி? எஸ் மாதாஜி, எஸ். ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே சாங்கிய யோகோ நாம द्वितीयोऽध्यायः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேவச்ச பதீதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ சோ மச் எல்லாரும் அது கேட்டதுக்கு. யாருக்காச்சும் இந்த பாடத்துல செகண்ட் சாப்டர்ல டவுட்ஸ் இருந்ததுன்னா இப்ப நீங்க கேள்விகள் கேட்கலாம், உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, எனக்கு ஒரு சின்ன டவுட். இப்ப நம்ம ஆன்மான்னு சொல்லும் போது அந்த ஆன்மா நம்ம உடல்ல எந்த இடத்துல இருக்கும் மாதாஜி? அது வந்து இப்ப வந்து முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, அது நம்மளுடைய இதயத்துக்குள்ள 5 விதமான காட்சிகளுக்கு இடையில மிதந்துகிட்டு இருக்கு அப்படின்னு உபநிஷத்து வழியா சொல்லப்பட்டிருக்கு பிரபு. அந்த பிராணா, அபானா, உதானா, சமானா, யானா, அந்த 5 விதமான காட்சிகளுக்கு இடையில மிதந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உடல் முழுக்க அது வந்து என்ன செய்யுதுன்னா உணர்வுகளை வெளிப்படுத்துது. அது அந்த இடத்துல இருந்தாலுமே உடல் முழுக்க என்ன செய்யுதுன்னா நமக்கு உணர்வுகளை உண்டாக்குது அப்படின்னு உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குதா? கிளியரா பிரபு உங்களுக்கு? புரிஞ்சுது மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, பிரபுஜி, வேற யாருக்காச்சும் டவுட்ஸ் இருக்குதா? லக்ஷ்மி மாதாஜி. எஸ் மாதாஜி. 4 குறைபாடுகள்னு ஒருத்தருக்குள்ள இருக்குன்னு சொன்னீங்கல்ல மாதாஜி, அது திருப்பி ஒரு தடவை சொல்றீங்களா மாதாஜி? ஓகே. அதாவது நமக்கு வந்து 4 விதமான குறைபாடுகளோட தான் எல்லா ஜீவராசிகளும் இருக்கு மாதாஜி. அது வந்து இல்லாதவங்க யாருமே கிடையாது. அது வந்து குறையுடைய புலன்கள். நம்மளுடைய புலன்கள் வந்து குறையுடைய புலன்கள். அதாவது இப்ப நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் தான் நம்ம கண்களுக்கு பார்வை இருக்கும், குறிப்பிட்ட தூரம் வரையும் தான் நம்ம காதுகள் வந்து கேட்கும் தன்மை இருக்கும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வெளிநாட்டு நம்ம அடுத்த அறையில இருக்கிறத கூட நம்மளால பார்க்க முடியாது இல்லையா? ஒரு டிவி வழியா, ஒரு டெலிகாஸ்ட் வழியா தான் நம்மளால அதை உணர முடியும். நேரடியா பார்க்கணும்னா நமக்கு கண் பார்வை பத்தாது. அது மாதிரிதான் நம்மளுடைய எல்லா புலன்களுமே குறையுடையவை. அடுத்தது ஏமாற்று, சீட்டிங் ப்ரொபன்சி அப்படிம்பாங்க. அடுத்தவங்களை ஏமாத்துவோம். எப்படியாவது வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய தன்மை வந்து எல்லா உயிர்வாழிகளுக்கும் இருக்குது. மூணாவது வந்து தவறு செய்தல். நாம வந்து எல்லா விஷயங்களையுமே கரெக்டா பர்ஃபெக்ஷனா செய்யறோமா அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா இருக்காது. ஒரு சின்ன தவறாவது நம்ம செஞ்சிருவோம். நம்ம செய்யணும்னு நினைப்போம், தவறே இல்லாம செய்யணும்னு ஆசைப்படுவோம், ஆனா நாம வந்து தவறு செஞ்சிருவோம்.
அடுத்தது 4வது வந்து மாயையின் வசப்படுதல். நம்ம அந்த உலகமே வந்து மாயைன்னு சொல்லப்படுது. நாம என்ன பண்றோம், இதுதான் நிஜம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த என்ன பண்றோம், சொத்து சேர்க்கிறோம். நம்ம வீடு கட்டுறோம், கார் வாங்குறோம், அது பண்றோம், இது பண்றோம். ஆனா நம்ம போகும்போது ஏதாவது நம்ம கூட வருதா? இல்லவே இல்லை. எல்லாத்தையும் நம்ம வந்து இங்க விட்டுட்டு தான் போறோம். அது வந்து மாயை. அந்த மாயையில நம்ம வந்து வசப்படுறோம், மாயையில நம்ம வந்து மாட்டிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதனாலுமே வந்து எல்லா உயிர் வாழிகளுக்கும் இருக்கக்கூடிய குறைபாடுகள். இது இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குதா? புரியுதா நான் நடத்துறது கிளாஸ்? உங்களுக்கு எல்லாம் ஏதாவது கடினமா இருந்ததுன்னா சொல்லுங்க. புரியுது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. யாருக்கு அந்த டவுட்ஸும் இல்லை அப்படின்னா நீங்க வந்து அட்டெண்டன்ஸ் எல்லாம் போட்டுருங்க எல்லாருமே.